Krishna Krishna Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. Yes, Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama ராம ராமா ஹரே ஹரே. எல்லாருக்கும் சோபன் பாபு பிரபுஜி, சதீஷ் குமார், எஸ்.எம். பாண்டியன் பிரபுஜி, லதா வெங்கட் மாதாஜி அண்ட் ஒரு மாதாஜி பார்த்தேனே ஒரே நிமிஷங்கள் ஸ்கிரீன்ல தெரியும், பானுமதி மாதாஜி. எஸ், எல்லாரையும் வரவேற்கிறேன். பூஜாஸ்ரீ வந்துட்டா. ஓகே, நீ கேஷவம் வருவா. உங்களுக்கு கிளாஸ் இல்லம்மா, அங்க கிட்ஸ் கிளாஸ் கிடையாது, நீங்க டீச்சர் போஸ்ட்போன் பண்ணிட்டா. ஸோ யூ கேன் எக்ஸ்பெக்ட் கேஷவ் ஆல்சோ டு பி ஹியர். எல்லாரையும் வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, யாரெல்லாம் இருக்கீங்கன்னு பார்த்துட்டேன் ஒரு வாட்டி, ஏன்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரீன் பார்க்க முடியாது. நான் என்னோட பிபிடி தான் பார்ப்பேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. காலை வணக்கம் எல்லாரையும். லெவல் 1 வகுப்பு ஃபார் அடல்ட்ஸ், அதுக்கு தான் வரவேற்கிறேன். அதுல நம்ம குழந்தையும் வந்துட்டா, பூஜாஸ்ரீ வந்துட்டா, வேறொரு குழந்தையும் வருவான். அவனுக்கு நேற்றுக்கு எக்ஸாம் ஆயிருக்கும், எஸ்எஸ்சி படிக்கிறவங்க. அவனும் வந்தா வரலாம், தெரியாது. ஓகே, அப்போ இது இங்க நம்ம எங்கேருந்து படிக்கிறோம், இதெல்லாம் இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். இது ஒரு சீரீஸ் ஆஃப் படிப்பு இருக்கும். லெவல் 1, லெவல் 2 அப்படி. நம்ம நல்ல பிரெயினுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் படிக்க போறோம். இது அறிவு சம்பந்தமா அப்படி பார்த்தா நம்ம படிச்சது தானே இருக்கும். பௌதிகம் தான், அதெல்லாம் அறிவு கிடையாது. அதெல்லாம் என்னன்னாக்கா பழைக்கிறதுக்கு சம்பாதிக்கணுமே, பழைச்சு போனோமே, நம்ம பௌதிக உலகத்துல பழைக்கணுமே, அதுக்கு வேண்டி உள்ள ஞானத்தை தான் நம்ம பெறணுமே தவிர ஆக்சுவலி ஆத்ம ஞானமுக்கு தான் என்ன ப்ராப்பர் ஞானம். அதுதான் நம்ம எங்க படிக்கிறோம், ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிக்கும்போது தான் அது தெரிய வரும். அது பௌதிக சம்பந்தமா நமக்கு அது ஒன்றும் பிரயோஜனப்படாதான் இருக்கும். ஏன்னா எனக்கு கீதா தெரியும், பகவத்கீதா தெரியும், எனக்கு ஆத்ம ஞானம் தெரியும், ரேஷன் கொடுங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டான், உனக்கு பைத்தியன்னு சொல்லிட்டு அனுப்பிடுவா. அங்கெல்லாம் அவளுக்கு புரியாது. இப்ப நம்ம எந்த பௌதிக உலகத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அங்க என்ன படிக்கணுமோ அதெல்லாம் படிக்கணும். அது பணம் சம்பாதிக்கிறதுக்கு அது பண்ணதான் வேணும். ஆனா நம்ம ஆக்சுவல் ஞானம் என்னது, இதுதான் குஹ்யமான, தட் இஸ் குஹ்யம்னா சீக்ரெட்டான நாலேஜ் அண்ட் இட் இஸ் கிங் ஆஃப் த நாலேஜ் அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்ல இருந்து வித்வுட் ஃபீஸ், நத்திங், ஒன்லி நம்ம டைம் கொடுத்தா போறோம். எல்லாம் எவ்ரி திங் வில் பி அவைலபிள். ஒரு அந்த 18 days முடிஞ்சு கொடுத்தனாக்கா எல்லா கிளாஸும் உங்களுக்கு தெரிய வரும். நிறைய லிங்க் போடுவோம். உங்களுக்கு டைமே இருக்காது அட்டன் பண்ண, அந்த லெவலுக்கு வந்துடும். இப்போ அங்க உள்ள கோயிலுக்கு தான் வந்திருக்கோம் வர்ச்சுவலா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில். அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி நமஸ்காரத்தை பண்ணி அவருடைய அருள் வேண்டிக்கணும். வேற என்ன வேண்டுமோ இல்லையோ, உங்களோட அருள் கொடுங்க. கிவ் அஸ் யுவர் கிரேஸ், கிவ் அஸ் யுவர் பிளெஸிங்ஸ். என்ன பிளெஸிங்? உங்களை நிர்ணயிக்கிறதுக்கு, உங்களுடைய கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றதுக்கு, இந்த மாதிரி ஒரு பாதையில நான் போயிட்டு இருக்கேன், இதுலதான் எனக்கு விருப்பம், இதுக்கு நீங்க தான் துணை புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா அவர் கண்டிப்பா அது பண்ணி கொடுப்பார். சோ நம்ம இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நான் 3 வாட்டி சொல்றேன், நீங்க எல்லாரும் மியூட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம பிரணத்தை எடுக்கும்போது இன்னைக்கு வேற யாரோ புதுசா யாரோ பண்றீங்கன்னா ஓகே, இல்லாட்டி தெரிஞ்சவங்க யாரோ பண்ணாலும் ஓகே, இல்ல யாரும் பண்ணலன்னு நான் இருக்கவே இருக்கேன். ஹரே கிருஷ்ணா 3 வாட்டி சொல்றேன் மகாமந்திரம், நீங்க மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. யார் எடுக்க போறீங்க? பிரணதி. Whoever knows thoroughly well can take. Hare Krishna 1, Hare Krishna 2, Hare Krishna 3. யாரும் எடுக்க போறது இல்லையா? அப்ப பரிச்சை நானே எடுத்துவாங்க. ஓம் நமோ பகவதே. எல்லாரும் இருக்கீங்களா இல்லையா? அதுதான் எனக்கு முதல்ல தெரியும். எல்லாம் ஆன் பண்ணிட்டு நீங்க மட்டும் தூங்க போயிட்டீங்களா? இருக்கீங்களா? ஓகே ஓகே. யாருக்கா பண்ணணும்னா பண்ணலாம். உங்களுக்கு பண்றதுக்கு சொல்லுங்க. யார் பேசுறீங்க? பாண்டியன் கோயில போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். என்ன பிரபுஜி கேட்க மாட்டேங்குது? பெங்களூர் இஸ்மார் கோயில்ல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். வெரி குட். நேற்றுக்கு ஏகாதசி. அப்பா பெரிய இதுதான். 18 days கோர்ஸ்ல நீங்க இதெல்லாம் முடிக்கிறீங்க அப்படின்னா எவ்வளவு உங்களுக்கு உள்ளூர் அந்த இது இருந்திருக்கு பாருங்க, பக்தி. அதுதான் தெரியுது. வெரி குட் வெரி குட். இல்ல பகவானுக்கு கிருபை இருக்கு, எல்லாருக்கும் பக்தி இருக்கு. ஆனா எல்லாருக்கும் யாருக்கு அது சான்ஸ் கிடைக்கிறது. வெரி குட். நல்ல கூட்டம் இருந்திருக்குமே. ஆமா, நல்ல கூட்டம். சாயங்காலம் போய் ஒரு 1.5 hour ஆச்சு. திருப்தியா சாமி விட்டு சந்தோஷமா வந்தேன். ஓகே ஓகே ஓகே. வெரி நைஸ் வெரி நைஸ்.
போங்க, வேற சாதாரண நாளைக்கு போங்க. அது அன்னைக்குதான் போன அந்த நெருக்கடியா இருக்கிற இல்ல சமயத்தை போகாம இந்த டைம்லயும் போய் பார்க்கலாம். அதே போல நம்ம இஸ்கான் மங்களூர் அங்கேயும் போய் பாருங்க. அங்க அவ்வளவு கூட்டம் இருக்காது. ஏன்னா அது ஒரு மாதிரி முக்கல் இருக்கு, ஒரு மாதிரி குக்கிராமம் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஏரி இப்ப நல்லா வளர்ந்துடுத்து. அங்க சரி போய் சரி பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்காது. அந்த ஹால் எல்லாம் பெருசா இருக்கும். இப்பதான் கோயில் கட்டி ஒரு வருஷம் ஆயிருக்குமா, இல்ல ஒரு வருஷம் கூட ஆகல. அதனால அப்ப இனாகிரேஷன் பண்ணி இப்பதான் எல்லாருக்கும் தெரிய வருது. ஆனா முதல்ல இருந்து எல்லாரும் சொல்லி கொடுத்து இப்ப 8 லட்சத்துக்கு மேல படிச்சுட்டாங்க நம்ம இதுல இருந்து ஆன்லைன். ஆனா கோவில் கட்டி நம்ம இவா எல்லாருமே பக்தர்கள் எல்லாம் போட்டு காசுலதான் வந்து கோவில் எழுப்பியிருக்காங்க. அதை போயிட்டு பார்க்கலாம், அங்கேயே இருக்கலாம், தங்கலாம், பிரசாதம் சாப்பிடலாம், அங்கேயே உட்கார்ந்து பஜான் கீர்த்தன் எல்லாம் பண்ணி அங்கேயே பாகவதம் சொல்லி கொடுக்குறாங்க. எவ்ரி திங் யூ கேன் டூ. ஒரு 2-3 டேஸ் ஸ்டே பண்ணி அவங்களுக்கு ஏதாவது சேவை பண்ணணுமா, பூவை கொண்டு வரணுமா, தோட்டத்துல இருந்து பறிச்சு, இல்ல இலையா அந்த துளசி இலை 1000 anything you can do service also. கண்டிப்பா கண்டிப்பா போவோம் மேடம், கண்டிப்பா போய் சேர்த்துணும். ஓகே, இப்ப நம்ம வந்து பிரணக்கு எடுக்கலாம். யாருக்கும் ஓகே எடுக்கணும்னா எடுங்க, இல்லாட்டா நான் வந்து இப்ப விடுவிடுன்னு எடுத்துன்னு போலாம். ஓகே, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பானுமதி மாதாஜி, படிங்க படிங்க பானுமதி மாதாஜி படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனகலாதய சக்ஷுர்முன்மிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः दामह्यं तदादिस्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुतान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सकजनललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णकरुणासिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्ता राधाकान्ता नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पवृक्षश्च कृपाचिन्दव्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्राह्मणे देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्ताय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तथायनि कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिदं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. நான் நெட்டு போயிடுத்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஃபர்ஸ்ட் கிளாஸ் பானுமதி மாதாஜி நல்லா படிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 18 days கோர்ஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நெட்டு சரியான அப்புறம் தான் கேட்க முடியும். ஹரே கிருஷ்ணா, வெரி வண்டர்ஃபுல்லி டன். எல்லாம் ஈவன் அந்த அக்ஷரம் எல்லாம் கரெக்டா வந்து வாயில நுழைஞ்சு நல்லா பண்ணீங்க. ஓகே, இப்ப நம்ம எந்த வகுப்புல வந்திருக்கோம்? பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அதுல இன்னைக்கு எத்தனாவது? ஆல்மோஸ்ட் ஹாஃப், பாதி கணக்கை தாண்டி நாம 9வது அத்தியாயத்துக்கு வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு. இப்ப இது மாதிரி ஒரு மாதிரி கான்பிடன்ஸ் வராப்போல இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நாள் எடுத்தது நமக்கு. சில ஒரு பேச்சஸ்ல எப்படின்னா ஸ்டூடெண்ட் சீக்கிரமே ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டேல நல்லா ஃப்ரீயா பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தர் பேச ஆரம்பிச்சு 2 பேர் பேசினா பாக்கி உள்ளவர்களுக்கு தைரியம் வந்துடும். பட் இந்த பேட்ச் நான் பாக்குறேன் எல்லா கிளாஸ்லயும் எல்லா டைமிங்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெசிடேஷன். இப்படி வாயை திறக்கிறது, எப்படி பேசுறது, அந்த ஒரு ஹெசிடேஷன், லோ எஸ்டீம்.
கான்பிடன்ஸ் இல்லாத லெவல்ல இருக்காங்க. அந்த மாதிரி இருக்க வேண்டாம். நம்ம எல்லாருமே பக்தர்கள் தான். நாங்க ஜஸ்ட் சேவா பண்ணிக்கோ. அடுத்த இன்னும் 4-5 ஒரு 2 இயர்ஸ்ல நீங்களும் இதெல்லாம் பகவத்கீதா புரிஞ்சு நீங்களும் இதே சேவா தான் பண்ண போறீங்க. இன்னொருத்தாளுக்கு யாருக்கு கைடு பண்ணுமோ அவங்களுக்கு கைட் பண்ண போறீங்க. இங்க எல்லாம் பெரிய மேதாவி, பெரிய பண்டிதான், பெரிய எல்லா ஸ்லோகம் தெரிஞ்சவங்க தான் டீச் பண்ணா. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நமக்கு எது தெரியுமோ அதை நம்ம சொல்லி கொடுக்கறது, அவ்வளவுதான். இது ஒரு சேவாவை நினைச்சுதான் பண்றோம். இல்லாட்டா எங்களுக்கு எல்லாம் எனக்கு அட்லீஸ்ட் எனக்கு ஒரு குவாலிஃபிகேஷனே கிடையாது. ஐ எம் நாட் அ ட்ரெயின் டீச்சர். ஒரு இதெல்லாம் எல்லாமே ஞானம் இருக்கான்னு இல்லவே இல்லை. இன்னைக்கு நான் நிறைய குருஜியோட பிரபுஜியோட எல்லாம் நான் அட்டென்ட் பண்றேன். நிறைய மாதாஜிஸோட லெக்சர்ஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி தான் இருக்கேன். இன்னமும் நான் நிறைய நாலேஜ் கெயின் பண்ணணும். எனக்கு இருக்கிற நாலேஜ் இஸ் வெரி லிட்டில். அதை இருக்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்களும் இது பழகி இன்னும் வேற வேற ஆச்சாரியர்களோட எல்லாம் கேட்டு இன்னும் நல்லா இது வளர்க்கணும். ஆனா 18 சாப்டர்ல பகவான் சொல்றாரு, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஞானத்தை நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். இது முக்கிய ஞானம். இந்த ஞானம் பகவத்கீதா ஞானம் ரொம்பவே சீக்ரெட். எல்லாருக்கும் தான் சொல்லி அது புரியாது. பக்தர்கள் அல்லாதவர்களும் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. யாருக்கு பக்தரா இருக்காங்களோ, யாருக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, யாரு ரெகுலரா படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம் இருக்கோ அவங்க கிட்ட சொன்னா போதும். அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டாம். அவங்களுக்கு எல்லாம் அந்த மாயையில மயங்கிட்டு இருக்காங்க. அங்க அப்படியே இருக்கட்டும், அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. அர்ஜுனனுக்கே எதானே சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சுப்பா, இனிமே உனக்கு என்ன தோன்றதோ அது பண்ணு அப்படிங்கிற அவ்வளவு பெரிய ஃப்ரீடம் கொடுக்குறாரு. இப்ப நம்ம எல்லாம் யாரும் கிடையாது. நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லணும். இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சதை ஒரு பக்தன் உங்க வீட்லயே ஒருத்தர் இருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, வாப்பா பகவத்கீதா நடக்கிறதுன்னு சொல்லிட்டு அவன் நீங்க சொல்லி வந்தானா கிருஷ்ணருக்கு உங்களை போல ஒரு பக்தன் ரொம்பவே பிடிக்குமா. ஏன்னா நீங்க அவருக்கு நல்ல வழிகாட்டிட்டீங்க. அஹிம்சா, இதுதான் அஹிம்சா அப்படிங்கிறது. நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம மெதுவா எல்லாம் பார்க்கலாம். இப்ப பகவத்கீதா 9வது அத்தியாயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அத்தியாயம் தான். இனிமே வர எல்லா சாப்டருமே இம்பார்ட்டன்ட் தான். ஆனா இனிமே போக போக என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு சின்னதுல இருந்தோம், அப்படி மெதுவா நம்மளோட இந்த பேண்டோரா பாக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா அது உள்ள ஜுவல்ஸ் எல்லாம் ஜெம்ஸ், அது நம்ம அப்ப அந்த மாதிரி நினைத்தா நமக்கு புரியும். ஓ எவ்வளவு ஒரு 9 days முன்னாடி எனக்கு ஒண்ணும் தெரியாம இருந்தது, இப்போ ஒரு துளியாவது எனக்கு தெரிய வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்தமா இருக்கும். 9வது அத்தியாயம் ராஜ வித்யா ராஜகுஹ்யம். இந்த வித்யா இப்ப நம்ம என்ன படிக்கிறோம், பகவத்கீதாங்கிற வித்யா ராஜ வித்யா அப்படின்னா கிங் ஆஃப் ஆல் நாலேஜ். அண்ட் ராஜகுஹ்யம், குஹ்யம்னா சீக்ரெட்டான நாலேஜ். ஏன் சீக்ரெட்னாக்கா அது காதுல சொல்றேன் அது கிடையாது, ஓப்பனா தான் சொல்றோம். எவ்வளவு பேர் புரியறது, அது புரியறதுக்கு நம்ம இன்டெலிஜென்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அது போல நம்ம இன்டெலிஜென்ஸை வளர்க்கணும். அதுக்கு நான் இவ்வளவு PhD படிச்சிருக்கணுமா, இன்ஜினியர் படிச்சிருக்கேன் அது கிடையாது. அது பௌதிக விஷயம். அதெல்லாம் ஒன்றும் யூஸே கிடையாது. படிச்சோமா அது இந்த ஜென்மத்தோட ஆயிடுத்து. அடுத்த ஜென்மம் திரும்பி A4 Apple அந்த பெரிய இன்ஜினியரா இருக்கிறவனும் டாக்டரும் சர்ஜனா இருக்கிறவனும் அவனும் திரும்பி A4 Apple படிக்கதான் முடியும். ஆனா ஆன்மீகமா நம்ம என்ன படிச்சாலும் அது அந்த மைண்ட் சூக்ஷ்ம சரீரத்துல ஒட்டின்னு இருக்கும். அது வேற உடல் எடுக்கும்போது இந்த சூக்ஷ்ம சரீரமும் ஆத்மா கூட போகும்போது இந்த அறிவோடு தான் அது போகும். அப்ப சின்ன வயசுலயே அதை நல்லா புரியும். அப்ப ஏன் ஒருத்தருக்கு ஒரு வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குனாக்கா அந்த சூக்ஷ்ம சரீரம் காரணம் தான். முன்னாடியே நிறைய படிச்சிருக்கான். நல்ல அது 6வது சாப்டர் நம்ம அதெல்லாம் பார்த்தோம். ஞானியா இருக்கிறவன் திரும்பி பிறப்பு எடுக்கிறான். ஆனா என்னது, சின்ன வயசுல அவனுக்கு அவ்வளவு ஞானம். அது போல ஒரு வீட்டுல பிறக்கிறான், இன்னமும் ஞானம் வளர்றதுக்கு அவனுக்கு லாஸ்ட் சான்ஸ் டு லிவ். அதுக்கப்புறம் அவனுக்கு மோட்சம் தான். அந்த மாதிரி சோ நம்ம இது என்னது குஹ்யம் அப்படின்னா என்னது, அது அவ்வளவு சீக்கிரம் எல்லாரும் புரிஞ்சு வராது இந்த பகவத்கீதா. சோ இது சீக்ரெட்டான நாலேஜ், மிக ரகசியமான அறிவு. அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் தான் படிச்சுட்டு இருக்கோம். இதை என்ன பார்த்தோம், அக்ஷர பிரம்ம யோகம். பிரம்மன்னா பகவானுடைய ஒரு அம்சம்தான். 3 நிலைகள். திரும்பி உள்ளி மறந்து போயிடுது அப்படின்னா திரும்பி நெக்ஸ்ட் மந்த் 14ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. திரும்பி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ஆரம்பிக்கும் போது ரிஃப்ரெஷ் ஆகும், மைண்ட் ரிஃப்ரெஷ் ஆகும். திரும்பி படிச்சுட்டே இருக்கலாம். இங்க இப்போ நம்ம கிளாஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா எல்லாரும் 6வது லெவல் பக்தி சாஸ்திரினா இட் இஸ் லைக் கிராஜுவேஷன். அது முடிஞ்ச போஸ்ட் கிராஜுவேஷன் ஸ்டடிஸ் பண்றாங்க. அவங்களும் லெவல் 1 வருவாங்க. காலையில தான் யாரும் வர்றது கிடையாது. கொஞ்சம் சீக்கிரம் எல்லாம் ஜபா பண்ணணும் எல்லாம் இருக்கிறதுனால வர்றது கிடையாது. 3 மணி செஷன், 7 மணி செஷன், 9 மணி செஷன்ல பார்த்தா சீனியர் மோஸ்ட் டிவோட்டிஸ் எல்லாம் கூட அங்க உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ தே லைக் டு லேர்ன், கீப் ஆன் ரிஃப்ரெஷிங். அந்த இது சோ அக்ஷரனா என்னது, அழியப்படாத அந்த பிரம்ம யோகம். பகவானை நினைத்து அந்த பரம்பொருளை நினைத்து நம்ம யோகம்னா நினைக்கிறது. அந்த ஒரு இதை பார்த்தோம். நம்ம அர்ஜுனனை 8 கேள்விகள் கேட்கிறார். மரண நேரத்தில் கிருஷ்ணரை நினைவு கொள்ளுதல் அது எப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் பொருள் உலகம், இப்ப நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கும், அதுக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் என்ன வித்தியாசம் அது பார்த்தோம். அண்ட் கிருஷ்ணரை அடைவதில் என்ன அவசியம், தங்க கவச்சம் போடணுமா இல்ல கோயில க்ரோஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் ருபீஸ் போடணுமா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. தூய பக்தி இருந்தா போதும். அது எப்போ கோயில போய் தான் அந்த பக்தி பண்ணுமா அவசியம் இல்லை, வீட்லயே பண்ணலாம்.
நேரம் இல்ல கோயில் போனா நோ ப்ராப்ளம். வீட்டுல இருக்கீங்க, வீட்டுல இருக்கே ஒண்ணும் இல்ல, பெரிய விக்கிரம் எல்லாம் இல்லைனாலும் ஒரே போட்டோ இருக்கு. அதுவும் இல்ல எங்க வீட்டுல ஒண்ணும் இல்லைன்னா பகவத்கீதா புக்கா வாங்கி வச்சுங்க. அதுக்கு மெயின் அட்டையை வந்து கிருஷ்ணனோட இதுதான் இருக்கும். அப்படி கூட நம்ம வந்து பகவானை வழிபடலாம். என்ன வேணா ஆஃபர் பண்ணலாம் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு. இந்த மாதிரி நீங்க கிளாஸ் அட்டன் பண்றீங்களா, பகவான் இஸ் வெரி ஹாப்பி. பகவான் நம்ம பக்கத்துல உட்காந்து கேட்டுன்னு தான் இருக்காரு. என் பக்கத்துல உட்காந்துருக்காரு. எங்க உட்காந்துருக்காருன்னா என் கண்ணுக்கு தெரியல, ஏன்னா பௌதிக கண்கள், எனக்கு ஞான கண் எல்லாம் கிடையாது. ஞான சக்ஷு இல்லாததுனால எனக்கு தெரியாது அவர் எங்க இருக்காருன்னு. ஆனா கேட்டுன்னு இருக்காரு. சரியா சொல்லன்னு குட்டுவர். சரியா சொல்லிக் கொடு அப்படின்னு. அது போல உங்களுக்கும் வந்து எங்க கவனம் போறது, கவனம் இங்க கவனமே அப்படின்னு உங்க பக்கத்தையும் உட்கார்ந்து கேட்டு அவரும் உட்கார்ந்துட்டு இருக்காரு. சோ எங்கெல்லாம் ராமநாமன் சொல்றோமோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காங்கிற போல, எங்கெல்லாம் கிருஷ்ணரை பத்தி சொல்றோமோ கண்டிப்பா அவர் வந்து நம்ம பக்கத்தையே உட்கார்ந்து கேட்டுன்னு இருக்காரு. இந்த விதுராணி ஸ்டோரி உங்களுக்கு சொன்னீங்க, அது இன்னைக்குதான் இருக்குது, இந்த ஸ்லைட்ல தான் இருக்குது. அது பார்க்கலாம், திரும்பி ஒரு வாட்டி கூடி பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணர் பிகம்ஸ் வெரி ஹாப்பி வென் வி டேக் ஹிஸ் நேம். அவர் வந்து அவ்வளவு வந்து ரொம்ப என்னது, நம்ம பக்தி பண்றோம்னு நினைக்கிறதுக்கும் அவர் வந்துடுறாவோ, அப்படியா நீ பக்தி பண்றியா, நான் இருக்கேன் ஐ வில் கிரேஸ் யூ. அவர் திரும்பி நமக்கு வந்து அருள் வழங்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு பக்தி பண்றதுக்கு தான் லேட் பண்றோம். சோ கிருஷ்ணரை அடைவதில் என்ன வேணும், நமக்கு தூய பக்தி தான் வேணும். சோ அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்கலாம். சோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா, ராஜவித்யா ராஜகுஹ்யம், மிக ரகசியமான அறிவு. ரகசியம்னா காதுல சொல்லி யார்ட்டையும் சொல்லாதே, அது கிடையாது. புரிஞ்சுக்கிறதே கஷ்டம்தான். பகவத்கீதா புரிஞ்சுக்கிறதுலாம் நம்ம ஒரு ஆள் புரிஞ்சுட்டா போல இன்னொரு ஆள் புரிஞ்சுக்க மாட்டான். ஏன்னா அவனோட இன்டெலிஜென்ஸ் வேற, அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற, அவனோட சூழ்நிலைக்கு ஏற்றா போல அவன் வந்து புரிஞ்சுப்பான். அப்புறம் ஐஸ்வர்ய ஞானம், இது வந்து ஐஸ்வர்ய ஞானம் சொல்லுவாங்க. இந்த உலகத்துடன் கிருஷ்ணரின் உறவு எல்லாமே அவர் படைத்திருக்கார். எல்லார உயிர்களுக்குள்ளேயும் அவர் இருக்கார். அவர் எல்லாத்தையும் அவர் படித்ததுனால அவர் இங்க இருக்காரு கண்டிப்பா. ஆனா நான் அவரிடத்தில் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களிடத்தில் இல்லை, நான் கோலோக விருந்தாவனத்துல இருக்கேன் அப்படின்னு. ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும் நமக்கு. அது புரிஞ்சுக்கிறது ஒரு பக்தியாலதான் நம்ம வந்து அவரை புரிந்து கொள்ளலாம். பல்வேறு வகையான கிருஷ்ணரை வழிபடுபவர்கள் பார்க்கணும். அண்ட் கிருஷ்ண பக்தியின் மகத்துவம், கிருஷ்ண பக்தி தான் ഏറ്റവും சிறந்தது அண்ட் ரொம்ப எளிமையானது, அதுதான் பார்ப்போம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகः அத நவமோऽத்தியாயः. நவமன 9th சாப்டர். ஸ்லோகம் சொல்றதுக்கு எனக்கா விருப்பம் இருக்கு அண்ட் ஃப்ரீயா இருக்கீங்க, தெரியும் அப்படின்னா படிங்க, இல்லாட்டா ஐ வில் டேக் அப். ஹரே கிருஷ்ணா. பானுமதி மாதாஜி வந்துட்டேடா, நல்லா படிச்சல் மாதாஜி, அது சொல்லணுமா இருந்தது. நெட்டு போயிடுத்த உங்களோட அதுக்குள்ள. ஹரே கிருஷ்ணா இருக்கேடா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் தூ தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாமனுசூயவே ஞானம் விஜ்ஞானம் சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே அசுபாத் அப்படின்னு இந்த புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். என்னது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால். இதுக்கு முன்னாடி என்னச்சா, நீ என்னுடைய உற்ற நண்பன், நீ என்னோட நல்ல ஃப்ரெண்டு, அதனால நான் உனக்கு சொல்றேன். இப்ப என்ன சொல்ற, ஒருவருக்கா ஒரு மாதிரி அந்த மாதிரி சொல்லி அவரை வந்து உற்சாகப்படுத்துறார். நீ வந்து சண்டை போடுப்பா, அதுதான் உன்னோட டியூட்டி. அது சொல்றதுக்குதான் இதெல்லாம் கதைகள்லாம் சொல்றார். நீ என்னிடம் பொறாமை எப்போ கொள்ள முடியும்னா, நம்மளுடைய சேம் ஏஜ் இப்படி எல்லாம் இருந்ததுன்னா, ஆமா உனக்கு மாத்திரம் பெரிய இதோ இல்ல, உன்னை மாத்திரம் புகழறாங்க, உனக்கு மாத்திரம் இல்லை, அந்த மாதிரி ஏதோ பேசுவோம் நம்ம இல்லையா. ஆனா அர்ஜுனனுக்கு அந்த மாதிரி கிடையாது. அத்தை பிள்ளைதான் இருந்தாலும் எப்படி என்னுடைய சமகாலத்தோர் மாதிரியே இருக்கா, என்னுடைய ஏஜ் குரூப் மாதிரியே இருக்கான், சின்ன பிள்ளையா. ஆனா வந்து பொறாமை கொண்டு வந்து நீ மாத்திரம் என்ன பெரிய கடவுளோ, நான் மாத்திரம் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் பொறாமை இல்லை. ஏன்னா தெரியும் இவருக்கு வந்து கடவுள் தான் தெரியும். அப்ப இப்போ ஹம்பிளா இருப்பார். ஏதோ கஷ்டம் வந்ததுனாக்கா, கிருஷ்ணா என்ன பண்றது கிருஷ்ணா, நீ சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சரணடைந்து கேட்டுடுவார். சோ என்னிடம் நீ பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ. ஜட உலகில் துன்பம்னா என்னது, பிறப்பு இறப்புதான். திரும்பி திரும்பி பிறக்கிறோம், திரும்பி திரும்பி இறக்குறோம். அந்த பிறப்பு இறப்புக்கு நடுவில் என்ன இருக்கு, நிறைய நாள் வாழ்ந்துட்டானாக்கா இது வியாதி, அப்புறம் வந்து மூப்பு, வயதான கோளாறுகள் இதெல்லாம் வரும். கண்ணு தெரியாதப்போ கண்ணாடி போட்டுக்கணும், காது கேட்காது மெஷின் வச்சுக்கோ, அப்புறம் என்ன கூணு விழுந்திருக்கும், அப்போ அதை பிடிச்சு கம்பை பிடிச்சு நடக்கணும், முட்டு வலி, எல்லா ப்ராப்ளம், பாடியோட எல்லா ப்ராப்ளமும் வரும். அப்போ போரும்பா இந்த உடம்புல இருந்தது போருன்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாவும் சூக்ஷ்ம சரீரம் இதுலயும் விலகி போயிடும், வேறொரு இதுல போயிடும். அதுக்கு இந்த பாடிக்கு இவ்வளவு வருஷம் இருந்தேன்னு சொல்லிட்டு அட்டாச்மெண்ட் எல்லாம் கிடையாது. ஆனா நம்ம ஏதோ ஒரு கொஞ்ச வருஷம் வந்து ஏதோ வீடு கட்டினோம்னு சொல்லிட்டு நம்ம அட்டாச்சா இருக்கும். ஆனா சோலுக்கும் சரி பரமாத்மாவுக்கும் சரி அட்டாச்மெண்ட் எல்லாம் கிடையாது. அதுதான் நம்ம படிக்கணும். we should not be attached அந்த மாதிரி. ஏன்னா இதெல்லாம் அழியக்கூடிய பொருள். எது நம்ம ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, இல்ல இந்த உடலா இருக்கட்டும், இன்னைக்கு வந்திருக்கோம், இந்த உடலை எடுத்துட்டு இருக்கோம், இதெல்லாம் பெரிய அட்டாச்மெண்ட் எல்லாம் வச்சுக்க வேண்டாம். அந்த மாதிரி படிக்கணும். ஒரு சூக்ஷ்மமா இருக்கும். அதான் பகவத்கீதாங்கிறது ரொம்ப சூக்ஷ்ம நாலேஜ். நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோமோ, நமக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கிறாப்புல நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ பகவான் என்ன சொல்றாரு, என்னிடம் நீ பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ.
அந்த மிக ரகசியமான ஞானத்தை, விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். இஸ் there any other knowledge which is we can say இந்த மாதிரி இருக்குன்னு? பிரெஞ்சு, ஜெர்மன், அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி என்னெல்லாமோ படிக்கிறாங்களே, ஹோமியோபதி என்னெல்லாமோ இருக்கு இல்லையா? அது ஒண்ணும் மீட் ஆகாது. அதெல்லாம் ஒண்ணுமே இதுக்கு தகுந்தா போல அது ஈக்குவேட்டே பண்ண முடியாது. அப்ப வித்யா ராஜகுஹ்யம்ங்கிறது ஏற்றும் நல்ல ஒரு நாலேஜ் என்னன்னாக்கா இந்த பகவத்கீதா நாலேஜ் தான். அது எந்த ஜாதி மதத்துக்கு பொருந்தோம்னா அந்த மாதிரி கிடையாது. இட் இஸ் யாருக்கு பொருந்தோம்னா ஹியூமன் பீயிங்கா இருக்கிறவனுக்கு பொருந்தும். நீ ஒரு பசு பட்சி இல்ல, புழு பூச்சி இல்லைன்னா, நீ மனிதனா பிறவி எடுத்திருக்கன்னா இது உனக்கு பொருந்தும். அது என்ன ஜாதி மதம் வேற என்னெல்லாமோ இருக்கே, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. யாரு வேணா படிக்கலாம், எந்த மதத்தினாலும் படிக்கலாம். மதம்னா என்னது? பகவானை நம்புறதுதான். ஏதோ ஒரு பகவானை கடவுள்னு சொல்றார், அவர் வழிபடுங்கிறார். ஓகே, அவரோட சிஸ்டம்ல வழிபடுங்கிறாங்க, அந்த மாதிரி பண்றாங்க. பட் கடவுள் ஒன்றுதான் இல்லையா? ஒரே கடவுள் தான், நம்ம தான் அவரோட அம்சங்கள். சோ இது ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால். இது வேற என்ன நமக்கு அடிஷனல் அட்வான்டேஜ்னா, எப்படி வாழணும்னு சொல்லிட்டு பிராக்டிக்கலா இருந்து காட்டுறாங்க. அது எழுதிருக்கு, நம்ம அதை ஆக்சுவலி பிராக்டிக்கலா பார்க்கணும். இப்ப ஹிஸ்டரி, ஜியோகிராஃபி நிலமும் இருக்கே. ஹிஸ்டரினா என்னது? ஒரு காலத்துல அந்த ராஜாட்ட சண்டை போட்டார், ஒரு காலத்துல என்ன பேட்டில் ஆஃப் பிளாசி, பேட்டில் ஆஃப் சம்திங், அது இதெல்லாம் இருக்கும். அது பழைய ஹிஸ்டரி, பழைய முடிந்து போன கதைகளை நம்ம படிச்சுருக்கோம். ஜியோகிராஃபினா நம்ம இது எப்படி பார்டர் இருக்கும், அது பக்கத்துல எந்த நதி இருக்கு, பக்கத்துல எந்த நாடு இருக்கு, இதை பத்தி எல்லாம் நம்ம படிக்கிறோம். ஓகே, அது வேண்டாம்னு சொல்ல, பௌதிகத்துக்கு வேணும். ஆனா இது எப்படி? தன்னுணர்வை பற்றி. நான்கிறது யார், நான் ஏன் வந்திருக்கேன் இந்த உலகத்துல, ஏன் எதற்கு வந்தேன், அவசியம் என்ன, திரும்பி திரும்பி பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் என்ன, அவசியம் இல்லாம போனோம்னா நான் என்ன பண்ணணும், பிராக்டிக்கல் நாலேஜ் இது வழங்குறது. நம்ம எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ எப்படி வாழன்னு சொல்றதுக்கு தான் பகவத்கீதை. தவிர வாழ்ந்து முடிச்சப்புறம் இல்லை, இப்பெல்லாம் எனக்கு வேலைக்கு போகணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், அது இருக்கு இது இருக்கு, எல்லாம் பண்ணி முடிச்ச அப்புறம் 70-80 வயசு, அப்பா இனிமே நான் ஃப்ரீ ஆயிட்டேன். ஏன்னா பசங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பசங்கள்லாம் பிறந்தாச்சு. அந்த குழந்தைய வளர்த்துறேன்னா, இல்லப்பா இல்லம்மா, நீ தூக்கினா எல்லாத்தையும் கீழே போடுற, ஒரு ஸ்பூன் எடுத்தா கூட உன் கையில இருந்து விழுறது, என் குழந்தைய கொடுத்து நீ கீழே போட்டுட்டேன்னா வேண்டாம், நீ ஒன்னும் வேலை பண்ணாது, பேசாம நீ ஒடுங்கி ஒரு ரூம்ல உட்காந்துட்டுனா, அப்பதான் நான் ஃப்ரீயான. எனக்கு மார்க்கெட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, சமையலையும் பண்ண வைக்க மாட்டாங்க, ஒரு சாமரத்தை தூக்க வைக்க மாட்டாங்கன்னா எனக்கு உடம்புல சக்தி எல்லாம் போயாச்சு. இப்ப நான் ஃப்ரீ ஆயிட்டேன். இப்ப பகவத்கீதை படிக்கலாம்னாக்கா காது போயிருக்கும், எல்லாம் டேமேஜ், கண்ணு போயாச்சு, நினைவு சக்தி இருக்காது, என்ன படிக்கிறோம் தெரியாது, வாய் குழரும். அந்த டைம்ல வாழ்ந்து முடிஞ்சப்புறம் இதை படிச்சு யூஸ் கிடையாது. இப்ப வாழறோம், இப்ப யங் ஏஜ்ல தான் வாழ ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? சின்ன பேபிஸ் ஓகே டிஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா எப்படி வாழணும், நிறைய we have to face challenges எதிர்கொள்ளும். ஸ்டூடெண்ட் லைஃப்ல நிறைய சேலஞ்சஸ் இருக்கும், அவங்களுக்கு ஒரு டெஸ்டே பெரிய சேலஞ்சா இருக்கும். அப்புறம் அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஸ்கூல் டெஸ்ட்டுக்கும் போர்டு எக்ஸாமுக்குலாம் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோமே தோணும். அதுக்கப்புறம் வேற என்னமோ சேலஞ்சஸ் இருக்கும் லைஃப்ல, நிறைய சேலஞ்சஸ், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். சடன்லி ஒரு செலவு வரும், பணம் இல்ல, எங்கேருந்து பெரட்டுறது, திரும்பி அவனுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? நிறைய அப்புறம் வியாதி வரும், மெனி பிக் சேலஞ்சஸ். ஒருத்தருக்கும் பார்த்தோம்னா நிறைய அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வாழ்க்கையின் போராட்டம். ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும், உனக்கு நல்ல காலேஜ்ல அட்மிஷன், நல்ல வேலை கிடைக்கணும், கல்யாணம், எவ்வளவு இருக்கு இல்லையா லைஃப். அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ளணும், அப்பா அப்படி மலைச்சு போயிட்டு என்னால முடியாது சொல்லிட்டு தூக்கு போடுறது ஒரு செகண்ட் ஆயிடும். அப்புறம் என்னது, அவன் சுத்தின்னு இருப்பான், அந்த ஆத்மா சுத்தின்டே இருக்கும், வேற உடல் கிடைக்கிறது வைக்க. அதனால தூக்கம் எல்லாம் போட்டு சாப்பிடலாம், நமக்குன்னு விதிச்சிருக்கு. நம்ம எப்படி இந்த உலகத்துக்கு வந்தோமோ பகவான் நிர்ணயத்துலதான் வந்திருக்கோம், அதே போல நம்ம போறதுக்கும் பகவான் நிர்ணயம் பண்ணியிருக்காரு. நம்ம வாழ்ந்துட்டே இருக்க போறது கிடையாது. அவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாருன்னா அவுட்டு தான். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாமே, நிறைய கஷ்டங்கள் வரும். இப்ப இந்த பகவத்கீதா எல்லாம் படிச்சு நம்ம தேத்திக்கணும். இதுதான் பெஸ்ட், பகவான் கொடுத்திருக்காரு. ஏதோ கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, இது பகவான் நம்ம கொடுத்திருக்காரு. தலைக்கு வந்தது தலைப்பாகியோட போச்சு, என் உயிர் போல இல்லையா, கை தானே அருந்தது, கால் தானே அருந்தது. அந்த மாதிரி ஒரு சமாதானத்துல பக்தர்கள் இருப்பார்களாம். சோ நம்ம லைஃப் எப்படி வாழணும், அதான் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுங்கிறதான் பகவத்கீதாலேயே சொல்லியிருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணிட்டோம்னாக்கா நம்ம லைஃபே பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இது தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது அழிவே கிடையாது. அவங்களோட தாத்தா பாட்டன் பழைய காலத்து அவங்க எல்லாரும் படிச்சதுதான் இதே ஸ்லோகம், இதே எக்ஸ்பிளைன் எல்லாம் படிச்சிருப்பாங்க. அப்கோர்ஸ் இஸ்கான் இருந்திருக்காது, யாரோ எடுத்து சொல்லிருக்க மாட்டாங்க, அவங்களே படிச்சிருப்பாங்க, இல்ல வேற யாராவது சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
டிஃப்ரெண்ட் வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும். ஆனா இந்த ஸ்லோகம் 9.2ல இதுதான் சொல்லியிருக்கு. இதுதான் அவங்களும் படிச்சாங்க, இன்னைக்கு நம்மளும் படிக்கிறோம். அன்னைக்கும் பொருந்துது, இன்னைக்கும் பொருந்தும், இன்னும் ஒரு நிறைய காலத்துக்கு இந்த பகவத்கீதா பொருந்தும். இதெல்லாம் பழைய காலத்து கதை, இதெல்லாம் இப்ப பொருந்தாதுன்னு சொல்லவே முடியாது. பகவத்கீதாவோட ஒரு ஒரு ஸ்லோகமும் நமக்கு வந்து எப்போ நம்ம வாழறோமோ அதுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தினதுதான். அது யாரால படிக்க முடியும்? ஒரு ஹியூமன் பீயிங்கால தான் படிக்க முடியும். கிளி, நம்ம வீட்டுல நாயை வளர்த்தா கூட அதுவும் நம்மளை பார்த்துட்டு இருக்குமே தவிர அதுக்கெல்லாம் ஹரே கிருஷ்ணாலாம் சொல்ல வராது. இதெல்லாம் புரியாது. நம்மளே அடுத்த ஜென்மத்துல நாயா போயிட்டோம், ஆனா நினைவு சக்தி இருக்கு. உங்க வீட்டுல நான் தாத்தாவா இருந்தேன்ப்பா, நான் எனக்கு அடுத்த இதை நாயா போயிட்டேன்னா அப்படின்னாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க இருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க நாயா தான் பார்ப்பாங்க, நாயா தான் ட்ரீட் பண்ணுவாங்க. சோ நம்ம அடுத்த ஜென்மம் எப்படி எடுப்போம் தெரியாது. இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் நம்ம இப்ப என்ன கர்மா பண்றோமோ அக்கார்டிங்லி நமக்கு அடுத்த ஜென்மம் கிடைக்கும். ஏன்னா நம்ம அந்த ஆசைகளை வெளிப்படுத்துறோம். இன்னைக்கு நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஆசைனா, இன்னைக்குன்னா இன்னைக்கு இல்ல, இந்த ஜென்மத்தை ஏதோ ஒரு ஆசையை வளர்த்துட்டே இருப்போம். டிஸ்னிலேண்ட் போனோம், டிஸ்னிலேண்ட் போனோம், டிஸ்னிலேண்ட். சில பேருக்கு அந்த மாதிரி நிறைய ஒரு பெரிய என்ன டவர் ஆஃப் பிசா, பெரிய என்னவோ எங்கெல்லாம் ஊர் சுத்துறதுக்கு ரொம்ப எல்லாம் விருப்பம் இருக்கும். அங்க போய் பார்க்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், போட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும், அது ஆசை இருந்தா அது போல வேற ஏதோ ஒரு லைஃப் கிடைக்கும். அந்த மாதிரி ஊர் சுத்துற ஏதோ ஒண்ணு கிடைக்கும். ஏண்டப்பா இப்படி சுத்துறோமே, சரி இல்லையா? அப்போ அந்த மாதிரி வருந்துவோம். அப்போ வேற ஒரு ஆசை இருக்கும், வேண்டாம் நம்ம ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து நிம்மதியா உட்காரு. அப்போ உனக்கு அப்படியே ஒரு ஆசையா, சரி அடுத்த ஜென்மத்துல அந்த மாதிரி போடுறேன்னு சொல்லிட்டு, ஆனா எந்த உருவத்துல இருப்போம் தான் தெரியாது. சோ நம்ம ஆசைகளை வந்து நிறுத்துறதே இல்லை. ஆசைகளை வளர்த்த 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 நமக்கு வேற ஒரு உடல் கிடைக்கிறது. ஓகே, அது வந்து நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மூன்றாவது, அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. நீங்க இதை வந்து நான் நிதானமா படிக்கிறேன்னா, இது ஆக்சுவலி எனக்கே தமிழ்ல கொஞ்சம் கஷ்டம் தான். சான்ஸ்கிரிட், ஐ எம் யூஸ் டு சான்ஸ்கிரிட். ஏன்னா அதுதான் கரெக்டா ஷ த ப ம கரெக்டா இருக்கு. இதெல்லாம் த த எல்லாம் ஒரே இதுதான். ப ந ப ப ப ப எல்லாம் ஒரு பாதம் இல்லையா? அப்போ கொஞ்சம் கஷ்டம். ஆனா ஒரு மாதிரி இதான் படிக்கிறேன், மெதுவா படிக்கிறேன்னா நீங்க பார்த்தா தெரியும் இது தமிழ் தானே, மாதாஜி படிக்கிறாங்களே, இது போல நம்மளும் படிக்கலாம்னு உங்களுக்கு கான்பிடன்ஸ் வரதுக்கு வேண்டியதான் மெதுவா இன்னும் படிக்கிறேன். திரும்பி ஒரு வாட்டி படிக்கிறேன். இப்போ கவனிங்க எப்படி படிக்கிறேன். அஸ்ரத்ததானா பரமா, இது தானானும் படிக்கலாம். பிகாஸ் ஐ நோ தட் ஸ்லோகா, அதனால கொஞ்சம் வந்து படிக்க முடியாது. அஸ்ரத்ததானாஹ புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. தமிழ்ல தான், அதனாலதான் வேணும்னு நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறோம். எல்லாரும் தமிழ்ல வந்திருக்கோம். நம்ம எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, எந்த வீட்டுல இருந்தாலும் சரி, எந்த பாஷையில பேசினாலும் சரி, ஆனா நம்ம இப்ப தமிழ்ல வந்திருக்கிறதுனால எல்லாரும் தமிழ் வந்து போற்றணும். நம்ம தாய்மொழியிலே அதுலதான் நம்ம வந்து படிக்கணும். அப்ப என்ன இதுல என்ன கொடுத்துருக்கோம்? ஓகே, அது சைட் பாயிண்ட். இப்ப என்ன படிக்கிறோம் இந்த ஸ்லோகால என்னன்னா, எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. டெஃபினட்டா இல்லையா? உங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னா கிருஷ்ணர்னா யாருன்னே தெரியாது. இப்ப பெரிய உங்க கிருஷ்ணர் தான் கடவுளா, வேற யாரும் கடவுள் இல்லையா? சரி, அப்ப பகவத்கீதை மூடு போ, அவ்வளவுதான். யாருக்கு வந்து நம்ம இருக்கு, நம்பிக்கை இருக்கு. ஆனா ஏன் கிருஷ்ணரை நீங்க அப்படி பெருசா கொண்டாடுறீங்க? அப்ப அப்ப நான் சொல்லித்தரேன். கிருஷ்ணரை ஏன் வழிபடுறோம், ஏன் கிருஷ்ணர் பெரியவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த பகவத்கீதால இருந்து புரிஞ்சுக்கும். அப்புறம் என்ன, நம்ம மைண்ட் ஷுட் பி ஓப்பன் ஆல்சோ. அதுல குதர்க்கமா இல்ல டீச்சர் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கலாமே, அவருக்கு எப்படிதான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். சில பேருக்குள்ள நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண வராது. தான் சொன்னேன், we are not qualified teachers. ஜஸ்ட் எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு ஞானத்தை வந்து, ஞானம்னா எனக்கு ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கோம், சேவா ஒரு எல்லாம் ஒரே டீச்சர் எடுக்கணும்னு இவ்வளவு பேருக்கு எப்படி எடுக்க முடியும்? சோ ஒரு சேவா மனப்பான்மையில பண்ணிட்டு இருக்கோம். சோ இல்ல டீச்சர் கொஞ்சம் ஸ்க்ரூ பண்ணி பார்க்கலாம், எப்படிதான் ஆன்சர் பண்றாங்க பார்க்கலாம், அந்த எண்ணத்துல வந்ததுனாக்கா டீச்சரை பாவம் முழிச்சுன்னு போயிருப்பாங்க. ஓகே, நம்ம கிளாஸ்ல அந்த மாதிரி இல்லை, யாருமே அவங்க வாயை திறக்கிறது இல்லை. சொல்றேன், சில கிளாஸ்ல எல்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. ஆனா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பதில் சொல்லுவாங்க. இல்லாட்டா திரும்பி ஹையர் அத்தாரிட்டிஸ், சீனியர் டிவோட்டிஸ் யார்ட்டையா கேட்டு சொல்லுவோம் அப்படி. சோ எதிரிகளை வெல்வோம், இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி திரும்பி வருகின்றனர். அவன் வந்து ஒரு குழந்தை வந்து வளர்ந்து பெருசாகி வயதாருது, திரும்பி அவன் குழந்தை ரூபத்துல வரான். ஆனா இதுல வந்து ஹியூமன் ஃபார்ம் போட்டிருக்கு, ஆனா இங்க வந்திருக்குதா, இங்க வந்து திரும்பி என்னவோ ஃபார்ம் எடுக்கலாம், திரும்பி அவன் ஹியூமன் ஃபார்ம் வரான், திரும்பி ஹியூமன்ல இருந்து திரும்பி வழுக்கி விடலாம். அவன் நல்ல பாதையில இல்லை, சரியான வந்து ஆன்மீகத்துல இல்லைன்னா திரும்பி வேற ஒரு உருவம் எடுக்கலாம். நமக்கு வந்து ஹியூமன் ஃபார்ம்ல நீ அடுத்த இப்ப ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 98ல இருக்கும் நம்ம அப்படின்னு நினைக்கலாம். 99ல ஒரு பெரிய பாம்பு இருக்கு, 98ல வந்துட்டோம். நம்ம வந்து சரியா பக்தி எல்லாம் பண்ணலைன்னா 99ல பாம்பு இருக்கு, 5ல கொண்டு போய் விடும். ஒரு இனப்பிறவி, ஒரு சின்ன ஒரு அக்வாட்டிக் அனிமல், முதுகெலும்பில வெர்டிபிரேட் இன்வெர்டிபிரேட்லாம் நம்ம இங்கிலீஷ்ல படிச்சிருப்போம். முதுகெலும்பு இல்லாதது, அது இன்னும் சின்ன பூச்சி இல்லையா, அதுக்கு அவ்வளவு அறிவும் இருக்காது.
அப்புறம் வெர்டிபிரேட், ஒரு ஒரு முதுகெலும்பு உள்ள ஒரு பிராணியா பிறப்போம். அப்புறம் 2 கால், 4 கால், அந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்து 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 ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்துருவோம். திரும்பி வீழ்ச்சி கண்டிப்பா. ஏன்னா அந்த மற்ற பிறவிகளுக்கெல்லாம் பாவ புண்ணியம் கிடையாது. அதுகளுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் ஒரு லைஃப், அவ்வளவுதான். அது வாழணும், இறந்துடும். அடுத்த ஸ்டேஜ் போகும், வாழும் இறக்கும், வாழும் இறக்கும், அப்படியே ஸ்டேஜ் போயிட்டே இருக்கும். ஒன்லி ஹியூமன் ஃபார்ம்ல வந்தப்பதான் நமக்கு அறிவு இருக்கிறதுனால, நல்ல அறிவு, 6 சென்ஸ் இருக்கிறதுனால நமக்கு என்ன பண்ணணும், பேச தெரியும், நினைக்க தெரியும், பக்தி பண்ண தெரியும். ஆனா நான் பண்ண மாட்டேன்னு ஒரு பிடிவாதத்தை இருந்தாங்கன்னா திரும்பி வழுக்கி விழறதுக்கு சான்ஸ். ஏன்னா பக்கத்துல 99 ஒரு பாம்பு இருக்கு. இதை நான் குழந்தைகளுக்கு சொல்லுவேன்னா தே பிலீவ். ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ், அப்புறம் எனக்கு பாஸ்கெட் பால், இந்த மாதிரிலாம் சொல்லித்தனா அவங்களுக்கு புரியும். அதனால அந்த உவமையெல்லாம் நான் சொல்லுவேன். அதே போல பிரின்சிபல், கிருஷ்ணர் ஏன் இவ்வளவு கொண்டாடுறோம்னா அவர் தான் பிரின்சிபல். அவருக்கு கீழே ஹெட் ஆஃப் தி டிபார்ட்மெண்ட், அவருக்கு கீழே கிளாஸ் டீச்சர்ஸ், அதுக்கு கீழே சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டுனா அவங்களுக்கு புரியும். So according to the situation, according to the class, அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்லித்தரேன். இது ஒன்லி எக்ஸாம்பிள் சொல்லி கொடு. அப்ப கிருஷ்ணரே அந்த மாதிரி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கானா இல்லை. அந்த டீச்சர்ஸ்க்கு தகுந்தா போல, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தகுந்தா போல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். யாரு? பக்தன் அல்லாதவன். அவனுக்கு தெரியாது, அஜ்ஞானம் சொல்லுவாங்க இல்லையா, இக்னோரன்ஸ் இஸ் பிளிஸ். அவனுக்கு என்னதுன்னே தெரியாது. அவன் ரொம்ப ஆனந்தமா பிறப்பான், எல்லாத்தையும் அனுபவிப்பான், திரும்பி ஒரு பிறப்பான், திரும்பி அனுபவிக்கிறான், திரும்பி பிறப்பான். இப்படி நம்ம என்னதே புரிஞ்சுபடுத்து, ஓ இப்படியா, நம்ம திரும்பி திரும்பி இதே சுழற்சியில இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கோம். இல்ல நம்ம முன்னாடி போனோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி பார்த்தோம், நம்ம வீட்டுக்காரங்களே சொல்லி பார்த்தாச்சு, பக்தி பண்ணுங்கப்பா அப்படின்னு. கேட்கறதா இல்லையா? சரி, அடுத்த ஜென்மத்துல நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கலாம். பகவானை அணுகி நம்ம போயிட்டே இருப்போம். அவங்க இருப்பாங்க கழியே திரும்பி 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 பிறந்து. எல்லாரையும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்களுக்குன்னு தோணும் ஒரு பக்தி வேணும். அவங்களுக்கு வரும், பக்தி வராம இருக்காது. ஏன்னா உள்ளூர் ஆத்மா ரொம்ப சுத்த ஆத்மா, பியோர் சோல். அதுதான் சொல்லுவாங்க. எல்லாம் கடவுளிடத்திலிருந்து வந்ததுதான். யூஆர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த பகவான். அப்ப பகவானுடைய அம்சம் இருக்கு நம்ம கிட்டயும். ஆனா அது தெரியாம நம்ம இந்த பௌதிக உலகத்துல இந்த ஒரு கிளிட்டரிங், இந்த ஒரு ஃபால்ஸ் கிளிட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இங்க போலியான ஒரு ஜொலிக்கிறதே, அதுதான் உண்மையை நினைச்சு நம்ம இதையே இதுல அதை நம்பி நம்ம அதை சார்ந்து வாழறோம். அதனாலதான் திரும்பி திரும்பி நம்ம இதுலயே முன்னுக்கு போகாம இது பிறவி எடுத்துட்டே இருக்கும். ஆனா தெரிஞ்ச இந்த மாதிரி நாலேஜ் தெரிஞ்சுட்டான்னாக்கா ஒரு மாதிரி ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபிளிக்கு தான். என்ன சொல்லுவாங்க, இப்போ ஒரு மேட்ச் ஸ்டிக் இருக்குன்னா சிலப்போ ஒரு அழிச்சுட்டே இருப்போம், எரியவே எரியாது. சிலப்போ ஒரு ஸ்ட்ரைட்ல எரிய ஆரம்பிச்சு. ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் அவர் இன்டெலிஜென்ஸ். எப்படி நமக்கு சடன்லி ஒரு புரிதல் வரும், இதுதான் அப்படின்னு. இப்ப அந்த பாதையில நம்ம முன்னுக்கு போயிட்டே இருக்கலாம். எஸ், இப்ப இந்த குழந்தைகளுடைய ஸ்லைடு. பள்ளியில் தீவிரமாக இல்லாவிட்டால் நீங்கள் வளர்ச்சி இல்லாமல் அதே வகுப்பில் நிலைத்திருக்க நேரிடும். கரெக்ட் தானே? குழந்தைகளுக்கு எல்லாம் எப்படி சொல்லுவாங்க, படிப்பா இல்லடா ஃபெயில் ஆடுவா அப்படின்னு. ஒரு 7th ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, சரியா படிக்கலன்னா ஸ்கூல்ல இருந்து சொல்லுவா, நீ இன்னும் 7thலயே இன்னும் மார்க் வாங்கலையே, 8th போயிட்டு எனக்கு கழிட்டு போறோம், ஒன்னும் தெரியாது உனக்கு. இல்ல ஆல்ஜிப்ரா வரும், ஜியோமெட்ரி வரும், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் வரும், நீ திரும்பி 7th ஸ்டாண்டர்டே படி. இப்ப ஐ திங்க் 5th 6thலயே வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி. அவ திரும்பி அதே பள்ளியில் அதே வகுப்புல படிப்பாங்க. அதே போல நாம் பக்தியில் தீவிரம் காட்டவில்லை என்றால் திரும்பி பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் நாம் இருப்போம். ஆனா நமக்கு அது புரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம கண் முன்னாடி 7th ஸ்டாண்டர்ட்னா அது தெரியும், போன வருஷம் நான் 7th இருந்தேன், திரும்பி நான் 7th படிக்கணும், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 8th போயிட்டாங்க, நான் வேற 6th படிக்கிறவங்க எல்லாம் இப்ப வந்துட்டாங்க, என்ன அண்ணான்னு சொல்லுவாங்க, அக்கா சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க வளர்ந்த பொண்ணா நம்ம தெரியுமே. அந்த மாதிரி ஒரே வகுப்புல திரும்பி படிக்கணும். இப்ப எல்லாம் ஃபெயிலியர் எல்லாம் பண்றாங்களா தெரியாது, அடிக்க கூடாது, குழந்தைகளை இது பண்ணுவாங்க, அந்த மாதிரிதானே சிஸ்டமே ஆயிடுது இல்லையா. நான் படிக்கிற காலத்துல எல்லாம் ஃபெயிலியர்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன், நிறைய பார்த்திருக்கேன். சோ அந்த மாதிரி ஒரு அவமானமா இருக்கும் அந்த மாதிரி எல்லாம். சோ நம்ம பக்தியிலையும் தீவிரம் காட்டலைன்னா பிறப்பு மற்றும் அப்ப இது எப்படின்னா நமக்கு தெரியாது, எவ்வளவு சுழற்சியில நம்ம வந்துட்டே இருக்கோம் தெரியாது. ஆனா ஸ்கிரிப்சர்ஸ் சொல்லிக்கிறதுனால நம்ம நம்பிதான் ஆகணும், இது இப்படிதான் இருக்கு வாழ்க்கை அப்படின்னு. அப்ப நமக்கு இப்ப நல்லா தெரிஞ்சு போயிடுத்துன்னா இப்ப என்ன பண்ணணும், தெரிஞ்ச பாதையில நம்ம நல்லா முன்னுக்கு போறதுக்கு பார்க்கணும். மயா ததமிதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி ந சாகம் தேஷ்வவஸ்திதஹ. நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். தோன்றும் உருவம் எஸ் கிருஷ்ணா, எஸ் நம்ம மாதிரி கண்ணு காது மூக்கெல்லாம் இருக்கு, எஸ் தோன்றும். தோன்றாத உருவிலும் இருக்கேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்றாரு. எப்படி? கேலக்சி, மூன், சந்திரன், கிரகங்கள், என்னெல்லாம் நட்சத்திரம், எல்லாத்தையும் நான் பரவி இருக்கேன். உனக்கு தெரியறா போல ஹியூமன் ஃபார்ம்ல இங்க கிருஷ்ணாவா இருக்கேன் இங்க. பட் தெரியாத அவ்வியக்த நிலையில, அவ்வியக்தா எங்க போட்டிருக்கு, ஜகத்னா இது ஃபுல் யூனிவர்ஸ்ல நான் அவ்வியக்த மூர்த்தி தான், அவ்வியக்தமா நான் பரவி இருக்கேன். அப்ப என்னை பரவியுள்ளேன், எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் நான் அவர்களில் இல்லை, அவர்களில் நான் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். எல்லாரும் எங்கிட்ட தான் இருக்கீங்க. எல்லாரோட ஹிருதயத்துக்குள்ளயும் நான் இருக்கேன். எல்லாம் கரெக்ட் தான். ஆனா நான் எங்க இருக்கேன்? ஆக்சுவல் நான் எங்க இருக்கேன்? நான் கோலோக விருந்தாவனத்துல இருக்கேன். நான் அவர்களிடத்தில் இல்லை. நீங்களாம் வரணும், எங்கிட்ட வரணும். இதெல்லாம் உங்களுக்கு வேண்டி கிரியேட் பண்ணிருக்கேன். எல்லாம் ஓகே தான். காற்று மழை எல்லாம் இருக்கிறதுக்கு நல்லா சௌரியம் பண்ணி கொடுத்துருக்கேன். நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா, எடுத்து சாப்பிட்டல. நம்ம மனிதர்கள் இருக்கிற உலகமே நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். பூ உலகம், அதுக்கு மேல பூவர் உலகம் முன்னோர்கள் தான் இருப்பா. அதுக்கு மேல சுவர், ஸ்வர்க்கம், மகர், தப்பர், அதெல்லாம் இன்னும் மேல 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 இது ரிஷிகள், இந்த மாதிரி இருக்கிற பிரஜாபதிகள் இருக்கிற உலகம். கீழே தானவர்கள், தைத்தியர்கள், இந்த மாதிரி பாதாள உலகம் வரைக்கும் ஒருத்தருக்கும் ஒரு உலகம் நான் படைத்திருக்கேன். எல்லாம் நான் தான் படைத்திருக்கேன். எல்லாம் என்னில் அடக்கம். ஆனால் நான் அவர்களிடத்தில் இல்லை. அப்படின்னா என்ன தோறி கன்ஃபியூசிங்கா இருக்கேன்னா இதுதான் வேணா. என்ன இப்ப பகவான் தான் இங்க இருக்கா, அப்ப நான் இங்கே இருந்து விடலாம். இதை கிரியேட் பண்ணிக்க. இதெல்லாம் அழியக்கூடிய உலகம். உங்களுக்கு விளையாட்டு பொருள் மாதிரி பண்ணிருக்கேன். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? பக்தி பண்ணி என்னுடைய உலகத்துக்கு வரணும். ஏன்னா அங்கேதான் எல்லாரும் வந்திருக்கோம். பிடிவாதம் பிடிச்சுன்னு இல்ல, நான் போய் பாக்குறேன். ஒரு வாட்டி நான் வந்து இது பண்ணி பாக்குறேன். ஆனா மட்டும் குழந்தைகிட்ட சொல்லுவோம், வேண்டாப்பா அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நல்லது இல்ல. ஒரு பெப்சி, இப்பதான் இது வந்து ஒரு வெயில் காலம். பெப்சி எல்லாம் சாப்பிட வேண்டாப்பா, 5 ரூபா 10 ரூபாய் கிடைக்கும். ஐ டோன்ட் நோ வாட் இஸ் த ரேட் இப்போ. சின்ன வயசுல 1 ரூபிக்கு நான் பாத்திருக்கேன். எல்லாம் ஏங்கிருக்கேன் அந்த சின்ன வயசுல. நோனா நோ. அப்பவே ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன் தான். இப்ப எல்லாம் தெரியாது பேரண்டிங் எல்லாம் எப்படின்னு. போட்டு குழந்தை கேட்கறதுல, ஏன்னா ஒண்ணு கண்ணு கொடுத்து விடலாம் அப்படின்னு. அடுத்தது ஆரம்பிச்சு காய்ச்சல் கொண்டு போய் விடும். நம்ம பேரண்டிங்கும் சரியில்லை, பசங்களும் சரியில்லை. அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும் நம்ம. சோ என்னன்னாக்கா இது என்ன சொல்லுவாங்க, அவங்க பசங்க கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி கொடுத்து அவங்களை வந்து கட்டுப்போக்க வைக்கிறது நாம தான். ஆனா என்னது பகவான் என்ன சொல்ற, நான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கேன். ஆனா நீ என்னிடத்தில் வரணும்னா நீ பக்தி பண்ணணும். அப்ப பக்தி பண்ணினா நான் என்ன, நம்ம அங்க இருந்தா வந்திருக்கோம். ஒரு பிடிவாதம் பிடிச்சிருந்து ஆனா மட்டும் பகவான் சொல்லி பார்த்தாரு, வேண்டாப்பா திரும்பி அங்க போனா மாட்டின்னு விடுவா, வேண்டாம், இல்ல என்ன போய் பார்க்கணும். சரி போ. ஆனா திரும்பி போக வழி இல்லாம திரும்பி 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 இங்கேயே ஒரு உருவம் எடுத்துன்னு வரும். அது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இது ஒரு சைடு சைட் பாயிண்ட். புரிஞ்சுக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். ஆனா புரிஞ்சுக்கிறது இம்பார்ட்டன். ஏன்னா இது அடல்ட்ஸ் கிளாஸா இருக்கிறதுனால புரிஞ்சுக்கலாம். காரணோதக சாய் விஷ்ணு இங்க வந்து நேற்றுக்கு பார்த்தோம். நம்ம கோலோகர் சார்ட்ல பார்த்தோம்னா இந்த அண்டங்கள்லாம் கோல்டன் கலர்ல இப்படி பால் தெரிஞ்சு இல்லையா. அதுக்கு மேல வந்து ஒரு மேக கூட்டம் இருக்கும். அதுக்கு மேல ஒரு ஓஷன் இருக்கும், ஒரு வந்து கடல். அது என்னது? காரணா கடல். அந்த காரணா கடல்ல தான் இவர் படுத்துட்டு இருக்காரு. யாரு? காரணோதக சாய் விஷ்ணு படுத்துட்டு இருக்காரு. இது கிருஷ்ணோட, இதெல்லாம் கிருஷ்ணோட பிளீனரி எக்ஸ்பென்ஷன் தான். அவருடைய எக்ஸ்பென்ஷன் தான் இதெல்லாமே. அவர் படுத்துட்டு இருக்காரு. அவருடைய அனந்த சேனம்ல அப்படி படுத்துட்டு இருக்கார். அவரோட மூச்சு காற்றுல இருந்து ஒரு அண்டங்கள் பிறக்கின்றன. அந்த கோல்டன் கலர் எக் இங்க கோல்டன் கலரா காட்டல, இங்க காட்டியிருக்கான். இந்த மாதிரி கோல்டன் கலர் எக்ஸ் வந்து எக்ஸ் இல்ல, சாரி, அண்டங்கள்னா 14 உலகம். அவரோட மூச்சு காட்ட 1 போயாச்சு 2 அப்படின்னு நிறைய உலகங்கள் இருக்கு. நம்ம இன்னமும் சயின்டிபிக்லி ப்ரூவ்ட் ஒன்லி அர்த் இஸ் ரவுண்ட். இந்த லெவலுக்கு தான் வந்திருக்கோம். அதுக்கு மேல என்ன உலகம், கீழே என்ன உலகம் எல்லாம் ஒன்னும் கண்டே பிடிக்கல. இது போல பல அண்டங்கள் இருக்கு. அது வரைக்கும் நம்ம கிட்டக்கே போகல. ஆனா நம்ம ஸ்கிரிப்சர் சொல்றது காரணோதக சாய் விஷ்ணு. இது இவரோட மூச்சு காற்றுல இருந்து எல்லாம் இந்த மாதிரி அண்டங்கள் பிறக்கின்றது. அவர் காரணா கடல்ல படுத்துட்டு இருக்காரு. அதனால அவருக்கு என்ன பேரு? காரணோதக சாய் விஷ்ணு. முதல் மகாவிஷ்ணு மகத்தத்துவம் எனப்படும் மொத்த பொருள் ஆற்றலை உருவாக்குகிறார். அவர் கூட்டு பிரபஞ்சங்களின் பரமாத்மாவாக இருக்கிறார். எல்லாம் ஃபுல் பிரபஞ்சம். அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்றார். அப்ப எல்லாம் கிரியேட் பண்ணதுலயே அவர் தான் வந்து கடவுளா இருக்கார். தியானத்தின் உண்மையான நோக்கம் பரமாத்மா நிலையை அடைவதாகும். அவற்றை உணர்ந்த எவரும் பௌதிக சிக்கலில் இருந்து விடுபடலாம். ஓகே, இது வந்து சைட் சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு அண்டத்துக்குள்ளேயே ஒரு கடவுள் இருக்கார். இவர் வந்து காரணோதக சாய் விஷ்ணு. அவர் ஒரு அண்டத்தை வந்து கிரியேட் பண்ற அந்த ஒரு அண்டத்துக்குள்ளேயே ஒரு விஷ்ணு இருக்கார். அவருக்கு என்ன பேரு? கர்ப்போதக சாய் விஷ்ணு. அந்த கர்ப்போதக சாய் விஷ்ணுவோட போட்டோ பார்த்தா எப்படி தெரியும்? லட்சுமி தேவி பாதத்தை அமுத்தி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இவரோட நாபி, அந்த இது கர்ப்போதக சாய் விஷ்ணோட நாபில இருந்து ஒரு இப்படி போறது கமலம். அந்த இப்படி போறது. அதுலதான் நம்ம ஒரு உலகம் இருக்கு. அது நேற்றுக்கு பார்த்தோம் நம்ம. பூ உலகம், பூவர் உலகம், சுவர் உலகம், இப்படி போறது. கீழே வந்து இது அத்தல வித்தல சுத்தல மகாத்தல ரசாத்தல பாத்தாளம் வரைக்கும் கீழே வரைக்கும் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபுல் ரவுண்ட்ல ஒரு விஷ்ணு இருப்பார். அவர் யாரு? கர்ப்போதக சாய் விஷ்ணு. எப்படி தெரியும் அப்படின்னா, லட்சுமி தேவி பாத சேவனம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாபி கமலத்துல இருந்து பிரம்மா, ஏன்னா பிரம்மா வந்து மேல இருக்காரு. பிரம்மா உலகம் மேல, கீழே பாத்தாள உலகம் வரைக்கும். இது ஒரு அண்டத்திலயும் ஒரு விஷ்ணு இருக்கார். அவர் பேரு கர்ப்போதக சாய் விஷ்ணு. பன்முக தன்மைகளை உருவாக்க அனைத்து பிரபஞ்சங்களிலும் நுழைகிறார். அவர் கூட்டு உயிர்களுக்குள் பரமாத்மாவாக இருக்கிறார். கூட்டு ஃபுல் எல்லா ஒரு அண்டங்களுக்கும் ஒரு பரமாத்மாவாக இருக்கார். அப்புறம் அது ஒரு அண்டத்துக்குள்ள எவ்வளவு உயிர் வாழி,
அந்த ஒவ்வொரு உயிர் வாழிக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா நுழையிறார். அவர் தான் க்ஷீரோதக சாய் விஷ்ணு. கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கும், டோன்ட் பாதர். இதெல்லாம் உங்களுக்கு 18 days சாப்டர்ல வராது. ஜஸ்ட் ஒரு தொட்டுட்டு போறா போல. யாருக்கு புரியறதோ அது புரிஞ்சுக்கலாம். புரியலையே அப்படின்னா அப்படியே விட்டுடுங்க, நோ ப்ராப்ளம். லெவல் 2ல வரும்போது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். க்ஷீரோதக சாய் விஷ்ணு ஒரு உயிர் வாழிக்குள்ளேயும், அது மனிதனா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், மரமா இருக்கட்டும், புழுவா இருக்கட்டும், பூச்சியா இருக்கட்டும், வைரஸ், கிருமிகள், அதுலயும் உயிர் இருக்கே. அதனாலதானே அது நம்மள எப்படி ஒரு பாடுபடுத்துறது இல்லையா? இந்த என்னது என்ன சொல்லுவா, தெர்மாமீட்டர்ல என்ன சொல்லுவா, ஷோ அந்த இதுக்குள்ள டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்களே, மைக்ரோஸ்கோப். மைக்ரோஸ்கோப் உள்ளேன்னு பார்த்தாதான் தெரியும் அந்த கிருமி இருக்கு, இப்படி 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 இப்படின்னு நெளியும். அதுக்குள்ளேயும் இருக்கார் அவர். சோ க்ஷீரோதக சாய் விஷ்ணு எல்லா பிரபஞ்சங்களிலும் பரவி இருக்க, ஒவ்வொரு தனிப்பட்ட உயிரினத்தின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். சோ இது வந்து க்ஷீரோதக சாய். சோ டோட்டல் என்ன 3 விஷ்ணு பார்த்தோம். இதெல்லாம் கிருஷ்ணரோட 3 பிரிவுகள் தான். இது காரணோதக சாய் விஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு, க்ஷீரோதக சாய் விஷ்ணு. இதுக்கப்புறம் எல்லாம் வராது, அவரோட பேர்லாம் வராது. சும்மா ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு பண்ணி சொல்றேன். நச்சமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் பூதபிரன் நச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனக. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். எல்லாத்தையும் நாம் படைக்கப்பட்டதெல்லாம் என்னது என்னில் நிலை பெறவில்லைன்னா நான் தான் அதை நான் கண்ட்ரோல் பண்றேன். ஆனா எல்லாம் வந்து எங்கிட்ட ஐக்கியமா இருக்கா, நான் அதை விட்டு செப்பரேட்டா இருக்கேன். இதெல்லாம் படைக்கப்பட்டுட்டு எல்லாம் என்னுடைய எனர்ஜி தான். பட் ஐ எம் நாட் இன் தெம், ஐ எம் அவுட் சைட் தட். இது வந்து நீ புரிஞ்சுக்கோ. இந்த ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல. ஐ எம் நாட் இன் தட். எல்லாத்தையும் படைத்தேன், எல்லா மனிதர்களையும் படைத்தேன், எல்லா உயிர்வாழிகளையும் படைத்தேன். அப்ப நானே அங்க உட்கார்ந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்? நோ, ஐ எம் தேர். பட் நான் பிசிக்கலா அங்க இல்ல. நான் ஐம் வேர் சம்வேர் எல்ஸ். எங்க? நான் என்ன கோலோக விருந்தாவனத்துல இருக்கேன். இப்ப இது வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கம்பெனி ஓனர், பெரிய கம்பெனி, ஒரு கம்பெனி நம்ம ஓன் பண்ணோம். இப்ப நாங்க டெய்லி அந்த ஆபீஸ் போய் உட்காருவேன். ஃபேக்டரி இருக்கும், நான் ஆபீஸ் இருக்கும், நாங்க இருக்கேன், பாத்துக்கலாம். இப்ப எங்கிட்ட நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. உங்க தமிழ்நாட்டை பார்த்தா ஈரோடு, கோயம்புத்தூர், இல்ல பக்கத்துல எல்லாம் இருக்குல்ல, சேலம், நிறைய இருக்கு. நாட் ஓன்லி தேர், எவ்ரிவேர் இட் இஸ் ஸ்ப்ரெட். கல்கட்டா, மெட்ராஸ், எல்லா இடத்துலயும் இருக்கு. பாம்பே, அந்த மாதிரி இருக்கு. அதே ஓனர் எல்லா இடத்துலயும் போக முடியுமா? ஒரு டாடா, பிர்லா, ஒரு அம்பானி இது இருக்கிற போல அவங்க ஒரே ஆளு வந்து எல்லா இடத்துலயும், எல்லா ஃபேக்டரியிலயும், எல்லா ஆபீஸும் போய் உட்கார முடியாது. இவள் ஹேவ் இஸ் ரெப்ரசன்டேட்டிவ், அவ்வளவுதான் இல்லையா? சோ அவர் அதே போலதான் கடவுளோட இருந்து எல்லாத்தையும் படைத்திருக்காரு. அவர் தான் எல்லாமே படைத்திருக்காரு. அப்போ அதுல அவர் இருக்காருன்னா இருக்காரு. அந்த ஒரு ஃபேக்டரி வந்து அவர் உருவாக்கி இருக்காரு. அப்ப அந்த ஓனர் இருக்கார். ஏன்னா அந்த ஃபேக்டரி அது நடத்துற விதம் எல்லாம் அவர் போட்ட சட்டத்துலதான் இந்த ஃபேக்டரியும் எல்லாம் நடக்கும். இந்த டைம்ல வரணும்னா இந்த டைம்ல வரணும். அவர் போட்ட சட்டத்துலதான் நடக்கும். ஆனா அவர் இருக்கார கண்காணிக்கிறதுக்கு இல்லை. அவர் இருக்கார், அவரோட வீட்டுல இருப்பார், அவருடைய ஹெட் ஆபீஸ்ல உட்கார்ந்து இருப்பார். அது போலதான் கடவுள் இப்பங்க அவருடைய ஹெட் ஆபீஸ் எங்க. இது போல ஒரு அதே எக்ஸாம்பிள் தான் மனசுல வச்சுக்காதீங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் நம்ம புரியறதுக்கு வேண்டி நான் சொன்னேன். அவர் எங்க இருக்கார்? கிருஷ்ணன் கோலோக பிருந்தாவனம், அங்கதான். அதுதான் ஹெட் ஆபீஸ் அவருடைய. இதெல்லாம் படைத்திருக்கார். அதுல எப்படி வாழணும் எல்லாம் அவர் வந்து நமக்கு எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. அப்புறம் இங்க என்னது? ஏனெனில் இங்க முடிச்சுடுறேன். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். எல்லாத்தையும் நான் தான் படைத்திருக்கேன். படைக்கப்பட்ட காரணம் என்னது? என்னால் தான் அது படைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் 9.6 யதா காஷஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத்தானி உபதாரய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னிடம் அமைந்துள்ளதை அறிவாயாக. காற்று எல்லா இடத்துலயும் இருக்கிற போல நானும் எவ்ரிதிங் இஸ் பீன் டன் பை மீ ஒன்லி. அதை நல்லா புரிஞ்சுக்கோ. சாரி, நான் தான் எல்லாத்தையும், அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னிடம் அமைந்துள்ளதுன்னு புரிஞ்சுக்கோ. காற்று இல்லாத இடம் இருக்கா? ஆகாயம் இருந்ததுன்னா ஒரு ஸ்பேஸ் இருந்தா காற்று இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே நான் தான் படைக்கப்பட்டவைன்னு அதை நல்லா புரிஞ்சுக்கோ. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து சில பேர் எல்லாம் அந்த மாதிரி ஒரு பிலாசபி இருக்கு. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, பிலாசபியே இருக்கு. இதெல்லாம் பிரபஞ்சம் பகவான் எல்லாம் படைக்கல. ஒரு ஒரு வந்து மேன் கிடையாது, ஒரு மேல் ஃபீமேல் வந்து சேர்ந்தாங்கன்னாக்கா அதுல பிறக்கப்பட்டதுதான் எல்லாமே. அது பிளான்ட் லைஃபா இருக்கட்டும், அனிமல் லைஃபா இருக்கட்டும், ஹியூமனா இருக்கட்டும், அப்படிதான் இந்த பிரபஞ்சம் வந்தது. இது கடவுளோட எல்லாம் ஒரு செய்கை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிலாசபி ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அது நாத்திகவாதிகள்லாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் அந்த நெக்ஸ்ட் பர்த்ல எல்லாம் பிலீஃப் கிடையாது, ஆத்மாவை பத்தி பிலீஃப் கிடையாது. அந்த மாதிரி ஒரு கல்ட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஆமா அம்மா அவங்கள வந்து விட்டுடணும். ஏன்னா பக்தி இல்லாதவனை வந்து கூப்பிடாதுன்னு பகவானே சொல்லிட்டார். அவங்களுக்கு எல்லாம் புரிய வைக்கிறதுக்கு நமக்கு முடியாது. அவனோட இதுல போகட்டும். எப்ப அவனுக்கு புத்தி வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிறானோ அப்ப நல்ல விஷயங்களை பண்ணுவோம்.
ஆமா, அந்த மாதிரி லைஃப் லீட் பண்றோம்னா எப்படி வேணா வாழலாம், யார வேணா கொலை பண்ணலாம், கவர்மெண்ட் தண்டித்தா எஸ். நானும் ஒரு வாட்டி நான் வந்து சோரி இது என்னது திருடின்னு இருக்கேன், நான் எஸ்கேப் ஆயிட்டே இருக்கேன், நான் எப்படி வேணா வாழலாம், நான் வந்து திருடவும் செய்யலாம், கொலையும் பண்ணலாம், நான் பிடிப்படாம நான் அது பண்ணிட்டு இருக்கேன், பண்ணலாம் அப்படி. ஏன்னா எனக்கு தான் மறுவாழ்வை பத்தி பயம் இல்ல, அது மாதிரி கிடையவே கிடையாது. அப்புறம் என்னது, பாவ புண்ணியத்துக்கு தெரியாது, திரும்பி வந்து பிறப்போம், இதெல்லாம் இல்லாதவங்க எப்படி வேணா வாழ்வாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம என்ன பிலீவ் பண்றோம், எஸ் மறுவாழ்வு இருக்கு. மறுவாழ்வுனா என்னது பாரு, வேற ஒரு இது இருக்கு, ஜன்மம் இருக்கு நமக்கு. அப்ப நம்ம வந்து எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நம்ம வந்து பகவான் ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்லியிருக்கோம், கடவுள் என்ன சொல்லியிருப்பாரோ அது ஒரு கட்டுப்பாட்டுலதான் நம்ம இருக்கணும். प्रकृतिं स्वाम् अवष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्राममिमं கிருஷ்ணம் அவசம் பிரகிருத்தேர் வசாத். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது, எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. புனக புனக அப்படின்னா திரும்பி திரும்பி நான் இதை படைக்கிறேன். இது முதல் வாட்டி இல்ல, இப்ப நம்ம இருக்கோம், இதுக்கு முன்னாடி நம்ம பிறந்திருக்கோம், இதுக்கு முன்னாடி அழியப்பட்டிருக்கு, இதுக்கு முன்னாடி அது வேறொரு கிரியேட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்ம தான் வந்து இறப்பே கிடையாது நமக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய இதை பார்த்திருக்கோம், என்னது பிறவியை எடுத்திருக்கோம், நிறைய பிறவியா எடுத்து நம்ம இந்த பிரபஞ்சம் எல்லாம் பார்த்திருக்கோம். நினைவு இல்ல, போன நேற்றுக்கு என்ன சாப்பிட்டோம்னு நினைவு இல்லை, அப்புறம் தானே போன ஜென்மம் என்ன எடுத்தோம் நினைவு இருக்குது. 1,00,00,000 ஜென்மம் எடுத்திருப்போம் நம்ம. இப்ப நம்ம ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கோம், அடுத்த ஜென்மம் என்ன எடுக்க போறோம் இன்னைக்கு தெரியாது, அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது இந்த ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணணும் தெரியாது, நம்ம மறதியில இருக்கோம். சோ வந்து இது வந்து திரும்பி மீண்டும் மீண்டும் நான் படைக்கப்படுறேன். இதெல்லாம் இட்ஸ் லைக் நம்ம ஒரு டிராயிங் பண்றோம், ஒரு ஐ எம் குட் இன் டிராயிங் அப்படி வச்சுக்கலாம், ஒரு நல்ல பெயிண்டிங் பண்றேன், இது சரியில்லை, அந்த ஸ்ட்ரோக் சரியில்லை, போடு, திரும்பி நான் அதை கலைக்கப்பட்டது திரும்பி கிரியேட் பண்றேன், திரும்பிய சரியில்லையா கலைக்கப்படுறது. இந்த மாதிரிதான் கடவுள் வந்து இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார், கலைக்கிறார், படைக்கிறார், கலைக்கிறார், இதுதான் நடந்துட்டே இருக்கு. ஆனா என்னது, படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது, பிரளயம் வந்து அழியப்படுறது. நச்சமாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவத் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இது எல்லாமே எப்படி ஒரு ஜெயிலர், அந்த ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். எங்க வீட்டுக்கார் டெய்லி ஜெயிலுக்கு போறாரு, சுச்சு டெய்லி ஜெயில என்ன லாக்அப்ல இருக்காருன்னா இல்லை, இஸ் டூயிங் அ ஜாப். அவர் வந்து அங்க போயிட்டு எல்லாரையும் இன்மேட்ஸ் எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு தான் போறாரு. சோ எல்லாம் நான் படைக்கப்பட்டிருக்கேன், ஆனா என்ன நான் இந்த மாதிரி செயல் பண்றேனே, இதனால எனக்கு பாவம் வருமா புண்ணியம் வருமா, எனக்கு ரஜோகுணமா தமோ, இதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாம் நான் தான் படைக்கப்பட்டிருக்கேன். ஆனா இதுல வந்து நான் மாட்டிக்க மாட்டேன், பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்பவும் விலகியே இருக்கேன். நான் வந்து ஒரு பிராமணனா கஷத்திரியனா இதெல்லாம் உங்களுக்கு வேண்டிதான் நான் கிரியேட் பண்ணிருக்கேன். நீங்கெல்லாம் அந்யோன்யமா எல்லாரும் பரஸ்பரமா எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுக்கு வேண்டிதான். ஒரு பிராமணனுக்கு என்ன குவாலிட்டி, பிராமணனா அவன் குடும்பத்துல பிராமண குடும்பத்துல பிறந்தாலும் பிராமணன் கிடையாது. உனக்கு நல்ல ஞானம் இருக்கு, உனக்கு நல்ல ஸ்கிரிப்சரல் நாலேஜ் ஈஸியாவே வருதுன்னா நீ பிராமணன். நல்ல பக்தி பண்ண உனக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த நாலேஜ், உனக்கு ஒரு ஆர்வம் இருக்குன்னா நீ பிராமணன். சில பேருக்கு அது வராது. லீடர்ஷிப் குவாலிட்டி, எதுக்கு அடுத்தாலும் ஒரு வீரமா பேசுவோம், எல்லாத்தையும் நான் நடத்துறேன் சிந்தாபாத் அது மாதிரிலாம் கோஷம் விட்டுன்னு போறானே, வீரத்தனம் சூரத்தனம், அவன் வந்து க்ஷத்ரியன். எல்லாராலையும் முடியுமா? ஒரு ஸ்கூல்லயே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவேன் நான், ஸ்கூல்ல மானிட்டரா இருக்கிறவனே 1-2 பேரும் தான் அந்த தைரியம் இருக்கு, இல்லாட்டா டீச்சர்ட்ட பேசறதுக்கே பயந்து இருப்பாங்க பசங்க எல்லாம். ஒரு குழந்தை 2 குழந்தை நல்லா தைரியமா இருக்கும், அப்ப அவங்கள வந்து மானிட்டர் அப்படின்னு போடுவாங்க. அந்த அந்த குவாலிட்டி என்னது, க்ஷத்ரிய குவாலிட்டி. சில பேருக்கு நல்ல கால்குலேஷன் தெரியும், அது வந்து அங்க வளையறது இல்ல, இங்க அது வந்து விட்டேன்னா எனக்கு 20% இவ்வளவு கிடைக்கும், அதை திரும்பி நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா இப்படி கால்குலேஷன் ரொம்ப இதே வெரி குட் இன் தட். சில பேருக்கு அந்த ஒரு பிறவி குணம், அவனை நான் வைசியன் அந்த மாதிரி போடுறேன். அப்புறம் இன்னொருத்தனுக்கு 4வது கேட்டகரி என்னது, இது நாலேஜ், இந்த கால்குலேஷன் நாலேஜ் இருக்காது, பிராமண குவாலிட்டிஸ் இருக்காது, அந்த ஸ்கிரிப்சர் நாலேஜ் எல்லாம் ஒன்னும் புரிய மாட்டேங்கிறது, வீரத்தனமும் சூரத்தனமும் கிடையாது, ஆனா உழைச்சுட்டே இருப்போம், அவன் வந்து சூத்ரன். இப்போ பேசிக்கலி பார்த்தா நம்ம எல்லாரும் சூத்ரா கேட்டகரி தான். என்ன பண்றோம், உழைன்னு உழைக்கணும், காலையிலேருந்து ஏதோ ஒரு உழைச்சுட்டு இருக்கும். யாரு எவனுக்கோ வந்து உழைச்சு ஜாபுக்கு போனா அதுதான் அர்த்தம். இல்ல பிசினஸ் பண்ணல, என்னது நானே எல்லாம் பண்றேன்னா நம்ம கஸ்டமர் வேணுமே, அப்ப அவனுக்கு கூழு கும்பிட்டு போடதான் வேணும், எங்கேயோ டீல் பேசுறோம் அங்கேயும் கூழு கும்பிட்டு போடதான் செய்யும். சோ நம்ம எல்லாம் அந்த சூத்ரா கேட்டகரி. ஆனா இதுல வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் படிக்க ஆர்வம் காட்டுறோம். அப்ப நம்ம வந்து ஒரு பிராமண குவாலிட்டியை வளர்த்துக்கணும். அப்புறம் இல்லை க்ஷத்ரியன், நல்ல ஒரு வீரத்தனமத்தை நம்ம வந்து கிரியேட் பண்ணிக்கிறோம். நம்ம அதை மெருகுபடுத்தும் போது நம்ம வந்து க்ஷத்ரியனா மாறிவிடுறோம், அந்த மாதிரிதான். சோ இதெல்லாம் வந்து இருக்கு. ஆனா பகவான் வந்து எதுல இருக்கார், அவர் ஒண்ணும் அதுல எல்லாம் பந்தப்பட்டுக்க மாட்டார். இதெல்லாம் நம்ம வாழறதுக்கு தான் அவர் கொடுத்திருக்காரே தவிர அவர் அதுல பந்தப்பட்டுக்க மாட்டார். நான் எப்பொழுதும் விலகியே உள்ளேன். கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருக்கலாம்.
மயாத்யக்ஷேன பிரகிருதிஹி சூயதே சராச்சரம் ஹேதுனா அனேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. புத்தின் மகனே, எனது சக்திகளின் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அப்படின்னா இது அசைபவைனா என்னது? மிருகங்கள், இதெல்லாம் அசையாதவை. மலைகள், மரங்கள் இதெல்லாம் அசையாதவை. இது எல்லாமே என்னோட கட்டுப்பாட்டுலதான் இருக்கு. எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இது எல்லாமே நான் தான் கிரியேட் பண்றேன். அது கேலக்சியா இருக்கட்டும், ஒரு என்னது, ஒரு ஸ்டார், ஒரு இது என்னது, கிரகங்கள் எல்லாமே என்னால் படைக்கப்பட்டவை. சிலதெல்லாம் அசையாதவை, சிலது அசைகின்றவை. எல்லாம் என்னால் படைக்கப்பட்டவை. மீண்டும் மீண்டும் அது படைக்கப்பட்டு அழிக்கப்படுறதுக்கும் எல்லாம் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். நியூட்டன், இது திரும்பி குழந்தைகளோட ஸ்லைடு இதுல அழைச்சிட்டேன். நியூட்டன் கண்டுபிடிச்சார். அவர் ஹியூமன் பீயிங்னா அவர் என்ன கண்டுபிடிச்சாரு? மேலே இருந்து எல்லாம் எது வந்தாலும் கீழே தானே விழுறது. ஏன் அந்த சைட்ல போறது இல்ல? ஏன் கீழே இருந்து உள்ளது மேல போறது இல்ல? எக்ஸப்ட் ஹீலியம் கேஸ், பாக்கி எல்லாம் மேல இருந்து கீழே விழுறது. அப்ப அவர் கண்டுபிடிச்சார், ஓ இது பூமிக்கு ஏதோ ஈர்ப்பு சக்தி இருக்கு, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு அவர் கண்டுபிடிச்சார். ஆனால் ஏன் அந்த ஒரு பழம் மாத்திரம் விழுறது? விழுந்தா எல்லாமே டகடகான்னு விழணுமே. ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாம் ஏன் அப்படி விழறது? அதே போல ஒரு இறப்பு, ஏன் அது ஒரு 56 வயசுக்காரன் இறந்துட்டான் அப்படின்னா 56 வயசுல எல்லாருமே இறந்துருக்கணும். ஏன்? சில பேர் 98 ஆனால் நல்ல ஸ்ட்ராங் அண்ட் வெரி எனர்ஜெட்டிக், ஒரு வியாதி இல்ல அப்படி இருக்கான். சில பேர் 40 வயசுலயே வியாதி அந்த மாதிரி இருக்கிறான். இந்த மாதிரி எப்படி அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் ஏன் வருது? அப்ப அது மாதிரி ஆப்பிள் வீழ்ச்சியே. ஆனால் ஆப்பிள் வீழ்ச்சியை யார் செய்கிறார்கள்? அது கிருஷ்ணனே செய்யறது. கிருஷ்ணன் நினைச்சா அவர்தான் பப்பெட் மாதிரி அவரோட இந்த சக்தி என்னது, மாயா சக்தி வச்சு அவர் எல்லாம் நம்மளை எல்லாத்தையும் வச்சு நான் ஆட்டி வைக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்திருக்கோம்னா கண்டிப்பா யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ உங்களுக்கு சத்வகுணக்காரி நல்லா இழுத்திருக்கா. அதுல நம்ம வந்திருக்கோம். ஏன் தூங்கிருக்கலாமே இந்த நேரத்துல? நிறைய பேர் தூங்குறவங்க எஸ், தமோகுணக்காரி நல்லா தூங்குப்பா, அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தூங்க வச்சிருப்பா. சோ இது எல்லாமே இது பண்ண வைக்கிறது யாரு? பகவான் தான் பண்ண வைக்கிறார். எஸ், அவஜானந்தி மாம் மூடா மானுஷ்யம் தனும் ஆசிரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். அப்படின்னா என்னது? அவர் கிருஷ்ணர் இருக்க இன்னைக்கு ஏளனம் பண்றாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு கிருஷ்ணாவை நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் இருந்த காலத்துல எனக்கு அவர் உயிருடன் இருந்து, அந்த மாதிரி உயிருடன்னா அவர் ஒரு தோற்றம் அழிந்து வந்திருக்காரு. மாடு மேய்க்கும் பிள்ளையா வந்திருக்காரு. அந்த டைம்லயே நிறைய பேர் ஏளனம் பேசியிருக்காங்க. ஒரு பெரிய மாடு மேய்க்கும் பிள்ளை, அவரை போயிட்டு நமஸ்காரம் பண்ணி என்ன பண்றாங்க இவங்க? அவரோட கசினே என்னது, சிசுபாலோட கதை நம்ம கிளாஸ் சொல்லியிருக்கேன்னா, அந்த குழந்தை பிறக்கும் போதே ஒரு இந்த ரூபத்துலதான் பிறந்திருக்கு. என்னது, 3 கண்கள் 4 கைகள் அந்த மாதிரி ஒரு விகார ரூபத்துல பிறந்தோன்னா அம்மா அப்பாவுக்கு ஷோ அது கசின் தான், ஒரு அத்தை பிள்ளையோ அத்தையோ ஒரு மாமா பிள்ளையோ சம்திங். ஓ இது இந்த மாதிரி பிறந்திருக்கேன்னு அது அவங்க குழந்தைய வேண்டாம் வச்சுடலாம்னு சொல்லிட்டு தான் நினைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி குழந்தைய எப்படி வளர்த்துறதுன்னு. ஆனா ஒரு அசரீரை சத்தம் கேட்டு என்ன சொல்றாங்க, எவன் கை யாரு தூக்குறாங்களோ சடன்லி இதெல்லாம் மாயமா போயிடும். அந்த மாதிரி ஒரு சக்தி இருக்கிறவன் கையில தூக்கித்துனா குழந்தை கொடுத்து பார்க்கலாம், எவன் கையில கிடைச்சு அந்த இதெல்லாம் மாயமா போறதோ அந்த மாதிரி சான்ஸ் இருக்கு அப்படின்னு. அப்ப சரி, ஆனா என்னது, அவன் கையாலதான் இவனுக்கு அழிவும் வரும். சரி நம்ம குழந்தைக்கு இது நார்மல் வந்தா போறேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு குழந்தைகிட்ட ஒரு மனிதர்கள்ட்ட கொடுத்து பாக்குறான். அதெல்லாம் கிருஷ்ணர் ஸ்மால் பாய் 7 years 10 years இருக்கும். கொடுக்கும்போது கிருஷ்ணர் கையில வந்தோடனே இது எல்லாம் மாயமா போயிடுறது. 3 கண் இல்ல, 2 கண்ணா இருக்கு. 4 கையில மறைஞ்ச 2 கை தான் இருக்கு. சோ அது அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிருஷ்ணா நீ உன் கையில வந்தோடனே என் குழந்தையோட எல்லாம் நார்மல் ஆயிடுது அப்படின்னு. ஆனா கூடவே பயம் வந்துடுது. அப்போ நீதான் என் குழந்தைய அழிக்க போறியா? பிளீஸ் கிருஷ்ணா அதை மாத்திரம் பண்ணிடாதே கிருஷ்ணா. நீ ஒரு காரியம் பண்ணு, 100 மிஸ்டேக், என் பிள்ளைலாம் மிஸ்டேக் பண்ண மாட்டான், இருந்தாலும் பொறுத்து 100 மிஸ்டேக். ஏன்னா அம்மா நினைச்சா என் குழந்தை தங்க கம்பி, மிஸ்டேக்கே பண்ண மாட்டான். அப்படி பண்ணா 1 2 மிஸ்டேக் இருக்கலாம் லைஃப் லாங்ல அப்படின்னு நினைச்சது. 100 மிஸ்டேக் பண்ணா நீ இதை பொறுத்து 101வது மிஸ்டேக் வரும்போது நீ அழி. அப்ப கிருஷ்ணதோ அதுக்கு என்ன, நோ ப்ராப்ளம் அப்படின்னு இருக்காரு. ஆனா இவன் துஷ்டனா பிறந்து அப்படியே வளர்ந்து ராஜசூய யாகம் நடக்கிறது. ராஜசூய யாகம்ங்கிறது இந்த பாண்டவர்கள் நிகழ்த்தும் அந்த ஒரு யாகம். அதுல யுதிஷ்டர் அந்த அண்ணாக்காரன் அவருக்கு மரியாதை கொடுத்து கிருஷ்ணரை உட்காத்தி வச்சு அவருக்கு நம்ம இதுலயும் பார்க்கலாம் இல்லையா, யாரோ பெரியவங்க நம்ம வீட்லயே யாரோ பெரியவங்களோ அவங்களுக்கு ஒரு ஆசனம்லாம் கொடுத்து அவங்கள நம்ம நல்லா கவனிச்சுப்போம் இல்லையா, நல்ல மரியாதையோட. அதே போல கிருஷ்ணர் எங்கெல்லாம் போறாரோ எல்லாம் மரியாதை கொடுத்து உட்கார வச்சு அவருக்கு இதெல்லாம் கொடுக்கும்போது அங்கேயும் ஏளனமா பேசிருக்கான். அந்த டைம் தான் அவரோட 101வது மிஸ்டேக்.
அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருந்தார் கிருஷ்ணா. போட்டோம் 54 ஆச்சு, 78 ஆச்சு, 91 ஆயிடுச்சு, 99 ஆயிடுச்சு, 100 ஆயிடுத்து. இன்னைக்கு வந்து 101வது மிஸ்டேக் நீ பண்ற. அப்ப ஆயிடுச்சு, நான் வந்து உங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுத்தா போல 101வது மிஸ்டேக் அவன் பண்ணான்னா நான் உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இல்லாட்டி சக்கரத்தை தேவி விட்டு விடுற, கழுத்து அறுந்து போயிடும். சோ கிருஷ்ணர் இருக்கிற காலத்தையே அவருடைய கசின்ஸ் வந்து அவளை வந்து மாமாக்காரன் கம்சன் என்ன பண்ணான், ஏன் அக்கா என்னோட இது தங்க பொண்ணு பிள்ளைதானேன்னு சொல்லிட்டு இதா இருக்கலாமே, அசுரீரி கேட்டு கொடுத்து என்னை அழிக்க வந்துட்டான், அந்த மாதிரி எல்லாம் முட்டாள்களா இருந்திருக்காங்க. சோ பகவான் வந்து எந்த ரூபத்துல வேணா வரலாம். ஆனா ஏளனம் பேசுறவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க அப்பவே. அப்ப இப்ப ஏன் பேச மாட்டாங்க? இந்த கலியுகம் வேற. பேச நிறைய பேர் பேசதான் செய்வா. நம்மள மாதிரி இருக்கிறவங்களாம் முத்துக்களும் மாணிக்கங்களும் தான் வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுட்டு இருக்காங்க. அதுல நம்ம நல்ல கேட்டகரியில நம்ம ஃபியூ பீப்புள் இருக்கோம். இந்த கிளாஸ்ல எவ்வளவு பேர் இருக்கோமோ அவ்வளவு பேர். அந்த மாதிரி ரொம்ப ரேர் பீப்புள் தான் வந்து பகவான் இன்னமும் வழிபட்டு கடவுள் தான் எல்லாமே, கிருஷ்ணர் தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. சோ முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். நான் இந்த ரூபத்துல வந்திருக்கேன். ஆனா என் பின்னாடி என்ன ரூபம் இருக்கு? கர்ப்போதகசாயியா நான் தான் இருக்கேன். நான் அந்த கர்ப்போத ஒரு அண்டத்துக்குள்ளே நான் இருக்கேன்னு அது தெரியாது அவங்களுக்கு. அந்த ஒரு கர்ப்பம் படைத்ததே நான் வந்து இந்த வந்து என்னது காரணோதக சை விஷ்ணு, அதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுக்கே புலப்படாது. அவங்க பாக்குறதுல எதை பாக்குறாங்க? மாடு மேய்க்கும் பிள்ளையா, பரட்ட தலை, ஒரே முடியெல்லாம் சீவி இல்லாம என்னது எல்லாம் மண் எல்லாம் பறந்திருக்கு, ஒரு அழுக்கு ட்ரெஸ் போட்டுட்டு நான் என்னவோ மாடு மேய்க்கும் பிள்ளை, அதுதான் அவங்க பாக்குறாங்களே தவிர என்னோட ஆழ்நிலை இதெல்லாம் வந்து பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு தெரியாது. பக்தரா இருக்கிறவனுக்கு தெரியும். இப்ப நம்ம எல்லாம் வந்து பகவான் எப்படி வழிபடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அது தெரியாது. அப்ப அவனை போசம் பண்ணாதேன்னு சொல்லிட்டு சொல்லுவார். நான் கோயிலுக்கு போக முடியாமல் வேறு வேலையாக இருக்கிறேன். நிறைய பேர் அந்த மாதிரி தானே இருக்காங்க. இதுக்கெல்லாம் நேரம் இல்லப்பா, ஜப்பாலாம் பண்ணவே முடியாது. காலையில இருந்து ஓடணும், மத்தியானம் ஆபீஸ், வந்தா வீட்டு வேலை, குழந்தைகளை பார்த்துக்கணும், அது பண்ணும், இது பண்ணும், இது பண்ணும், அது பண்ணும். அப்ப என்ன ஃபுல் டே 24 hours ஆயிடுது. என்னால முடியாது. பகவத்கீதா கிளாஸும் பண்ண முடியாது, ஜப்பாவும் பண்ண முடியாது, பகவானுக்கு ஆஃபர் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, கோயிலுக்கும் போக முடியாது. சோ அதுவா என்ன சொல்றாங்க 9.12 மோகாஷா மோக கர்மாணோ மோக ஜான விசேதசஹ ராட்சசிம் ஆசுரிம் செய்வ ராட்சச குணம் அசுர சுபாவம் பிரகிருதி மோகினி ஸ்ருதாக. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. முக்தி வந்து எப்போ வரும்? பகவானுக்கு சரணடைந்தாதான். இந்த முக்தின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப நல்ல ஆனந்தத்துல இந்த திரும்பி திரும்பி உடலை எடுக்கிறோமே, அதை விட்டு நம்ம போனோம், அதுதான் முக்தி. இல்லாட்டா என்ன முக்தி? சோ அது அந்த லெவலுக்கு வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அஜ்ஞானத்துல இருக்காங்க. அதோட ஏதாவது முயற்சி அவங்க பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா அஜ்ஞானத்துல இருக்காங்க அவங்க. நான் என்ன டிவி பாக்குறாங்க, 2 பேரும் பார்த்து எனக்கு நேரம் இல்லை, ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க என்னது, நான் நீங்க சண்டை, ஒரு பொறுமை இருக்காது, அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி மயங்கிய நிலையில் அவர்கள் முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள்ல தான் ஈடுபட்டு இருப்பாங்க. எது நான் பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. அறிவு பயிற்சிகள், ஞானத்தை வளர்த்துண்டு இதெல்லாம் போறாதுப்பா, நான் ஞானத்தை வளர்த்தணும், பக்தி வளர்த்தணும், இதுல இருந்து நான் முக்தி பெறணும், திரும்பி திரும்பி பிறப்பு இறப்புன்னு இருக்கேன், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாது. இதெல்லாம் தோல்வி அடைகின்றன. ஒரு ஹியூமன் பீயிங் ஃபார்ம்ல வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி ஏதோ கழுத குதிரை எல்லாம் இருந்திருக்கும், அப்பெல்லாம் தெரியாது. கரெக்ட், அந்த மாதிரி ஒரு இனப்பிறவிகளுக்கு எல்லாம் தெரியாது. ஆனா நம்ம வந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்துட்டு இதெல்லாம் சொல்றாங்க. அப்போ நான் அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லாம நான் என்னோட போக்குல இருக்கேன் அப்படின்னாக்கா அவங்க வந்து வேஸ்ட். ஹியூமன் பீயிங்கா பிறந்தது வேஸ்ட். தோல்வி அடைகின்றன என்ன அர்த்தம்? ஹியூமன் பீயிங்கா பிறந்துட்டு நீ வந்து பக்தி பண்ணலன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்? ஹியூமனா வச்சு போ, திரும்பி ஒரு இனப்பிறவியா போன்னு சொல்லிட்டு தள்ளிடுவார். கிருஷ்ணர் அப்படியே தள்ளிடுவார். அதே கிருஷ்ணர் மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதி ஆசிரிதாக பஜந்தி அனன்ய மனசோ. வேற என்னத்துலயும் எனக்கு மனசு இல்ல, பஜனை பண்ணிட்டே இருக்கேன், உங்களையே கீர்த்தனம் பாடுறேன், உங்களையே நினைக்கிறேன். அனன்ய மனசு, அந்த மனசு எப்படி வேற ஒண்ணுத்தையும் நாட்டம் போறதில்ல. பஜந்தி அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். பிரித்தாவின் மகனை குழப்பமடையாது. முன்னாடி என்ன பார்த்தோம், குழப்பமடைந்த மனிதர்கள் எப்படி இருக்காங்க, இப்ப என்னது குழப்பமடையாத மனிதர்கள். அதுல யாரு எக்ஸாம்பிள்? ஸ்ரீல பிரபுபாத். குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். பகவானுடைய கிரேஸ், எப்பவுமே பகவானுடைய அருள் இருக்கும். பகவானுடைய அருள் இல்லாம அவரால் இவ்வளவு கோயில கட்ட முடிஞ்சதா? ஒரு 70 வயசுல வெளியூர் போய் கால் வலி இருந்திருக்காது அவருக்கு, 70 வயசுல முட்டு வலி இருந்திருக்காது, ஹார்ட் அட்டாக்கே வந்துடுத்தேன். 2 ஹார்ட் அட்டாக் வந்து டிராவல் பண்றாரு. 45 நாளோ இன்னும் டிராவல் அமெரிக்கா போறதுக்கு ஷிப்ல போயிட்டு இருக்கு, அது கார்கோ ஷிப். அது வந்து ஹார்ட் அட்டாக்கும் வந்து அப்போ இல்ல விடாமுயற்சி இல்லை, பண்ணிதான் தீரணும்.
அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு பாட்டே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து பஜன் கிளாஸ்ல எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. என்னை வந்து என்ன ஆட்டி படைக்கிறப்ப அது எழுதியிருக்க, அவர் எழுதின பாட்டு தான். பகவான் என்ன நீ என்ன ஆட்டி படைக்கிற, நீ ஆடி சொன்னா நான் ஆடுறேன், நோ ப்ராப்ளம். நீ எப்படி என்ன ஆட்ட வைக்கிறியோ ஆட்டி ஆட்டி வை. ஆனா எனக்கு வந்து இப்படி இருக்கு பகவான். என்னோட ஆச்சாரியர் சொல்லியிருக்கா, அங்க போயிட்டு ஃபாரின் கண்ட்ரில பாশ্চাத்ய தேச தாரின்னு நீங்க அந்த இது ஸ்லோகம் படிக்கிறீங்க இல்லையா, அந்த அவரை இது அவரை ஸ்துதிச்சு அந்த இதுதான் அந்த ஸ்லோகம். நான் ஒரு நாளைக்கு அந்த ஸ்லோகம் நம்ம பிரணத்தி படிக்கிறோம் இல்லையா, அதோட மீனிங் எல்லாமே சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும் இதை யாரை குறித்து நம்ம வந்து இதை சொல்றோம்னு. பிரபுபாத குறித்து இருக்கு. சாரஸ்வதி அந்த நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசத்தாரிணி. பாশ্চাத்யனா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ். வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ல போயிட்டு நான் வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஆச்சாரியர் சொல்லியிருக்கார். நான் போறேன். அது நிறைவேற்றப்படுறதும் உன் கையில. எனக்கு இது மாதிரி வியாதி ஒரு உடம்ப இது பண்ணி என்னை இறக்க வைக்கணும்னா ஓகே, நீ என்ன வேணா ஆட்டிப்படை. ஆனா என்னோட ஆச்சாரியர் சொல்லியிருக்கிறதுனால தான் நான் போறேன். எனக்குன்னு அதுல ஒன்றும் சொந்த விருப்பம்லாம் கிடையாது. அதை போயிட்டு இருக்கேன். நான் நிம்மதியா இருக்கலாமே, இதெல்லாம் சம்பாதிச்சாச்சே, கையை நீட்டி இந்த பசங்க எல்லாம் சம்பாதிக்கணும்னு இருக்கலாமே. நம்ம எல்லாம் அப்படிதான் இருப்போம் இல்லையா, எப்படா இப்ப ரிட்டையர் ஆகும், வீட்டுல உட்காரலாம் தான் தோன்றது. அவர் அந்த மாதிரி இல்ல. அவர் அந்த ரிட்டையர்ட் லைஃப்ல தான் வெளியில போயிட்டு பிரச்சாரம் பண்ணவே போறார். ரொம்ப கஷ்டப்படுறார். சோ இந்த மாதிரி பிரித்தாவின் மகனை குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பே இல்லை. அவங்க எப்பவுமே பகவான் ப்ரொடெக்ஷன் இருந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். இப்ப இது ஒரு ஸ்டோரி இருக்கு, மாதவேந்திர புரின்னு. பயங்கர பக்தாஸ். பயங்கரன்னா என்னது, ரொம்பவே பக்தர்கள். அப்ப அந்த இவர் என்னது மாதவேந்திர ஒரு சின்ன சுருக்கமா சொல்லலாம். அவருக்கு வந்து இது என்னது கால்நடைதான். அப்பெல்லாம் பஸ் ட்ரெயின் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. போயிட்டு இருக்கும்போது சடன்லி ஒரு களைப்பு வருது. அவரை பிருந்தாவனம் தான் போயிட்டு இருக்கு. களைப்பு வந்தோடனே அப்பா டயர்டா இருக்கு, பசி இருக்கு. சரி, அவளுக்கு பசி தான் வந்து அவளும் ஹியூமன் ஃபார்ம்ல தானே இருக்காங்க. பசி வரும், தாகம் வரும், எல்லாம் தான் வரும். ஆனா அவகிட்ட இருக்கிறது என்னது, ஒரு கம்பு, 2 துணி, ஒரு மேபி ஒரு லோட்டா ஏதாவது இருக்கும். மரத்தடியில உட்காந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே. இப்ப வாழ்ந்தவங்கன்னா இதவங்கெல்லாம் வாழ்ந்தவங்க. மாதவேந்திரபுரியெல்லாம் நம்ம அந்த ஆச்சாரியர் லீனேஜ் பார்த்தோம்ல, அதுல ஒரு ஆச்சாரியரோட பேர் தான். சரி, இந்த ஸ்டோரி எல்லாம் இருக்கு, நம்ம நெட்லயே தேடலாம். அப்ப அப்படியே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா அப்படி சொன்னா கொஞ்ச நேரம் ஆத்துக்குள்ள அந்த பசியும் போகும், தாகமும் போகும். அப்படி ரெஸ்ட் எடுத்துட்டாலும் அந்த மாதிரி ஆகும். அப்புறம் நம்ம பயணத்தை தொடரலாம்னு. அங்கேருந்து ஒரு பிள்ளை வந்துட்டான், மாடு மேய்க்கும் பிள்ளை வந்து, ஐயா இந்தாங்க ஐயா பால் கொண்டு வந்திருக்கேன் குடிங்க, நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த இது அந்த அம்மா எல்லாம் இருக்காங்க இல்லையா, மாடெல்லாம் மேய்க்கிறாங்களே, அந்த அம்மா தான் என்ன அனுப்பினாங்க. நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, இந்தாங்க பால் பிடிங்க, சொம்ப பிடிங்க, பால் குடிங்க. அவர் அதிசயமா பாக்குறேன். அப்போ வந்து பால் குடிக்கணும்னு சொல்ற எண்ணம் இல்லை. அந்த குழந்தைய பத்தி அது கிருஷ்ண ரூபத்துல வந்திருக்கிறாப்புல. ஏன்னா எனக்கு தாகம் எடுக்கிறது நான் யார்கிட்டையும் சொல்லல. எப்படி தெரியும், யாருக்கு தெரியும், எனக்கு தெரியும். அப்புறம் எனக்குள்ள பரமாத்மாக்கு தெரியும். அப்ப இந்த கிருஷ்ணர் தான் இந்த ரூபத்துல வந்திருக்காரு அப்படின்னு அவர் அந்த கண்ணோட்டத்துல பாக்குறாரு. ஆனா அவர் சாதாரண மனித ரூபத்துல வந்திருக்காரு. அப்ப நீ யாருப்பா அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் மாடு மேய்க்க பிள்ளைதான், இதை பிடிங்க, என்னை வந்து அனுப்பினாங்க. அவன் யாரு அனுப்பினாங்க வந்து, எங்க இதுல வந்து வில்லேஜ்ல யாரு வந்தாலும் பசியும் தாகத்தோட இருக்கிற அந்த மாதிரி இருந்தா நாங்க உதவுவோம், உங்களை பார்த்தோன்னு அந்த மாதிரி தோணிட்டு அதனால இந்த பாலை கொடுக்க சொன்னாங்க, இந்த பிடிங்க, நான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் திரும்பி சாயந்தரம் வருவேன், இந்த சொம்ப எடுத்துன்னு போறதுக்கு அது நீங்க குடிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. இவருக்கு தாகமும் இல்லை, பசி இல்லை, அதை பார்த்து அப்படியே மயங்கிட்டு இருக்காரு. அப்புறம் அதை குடிக்கிறார், இல்ல சொம்பெல்லாம் கழுவி வைக்கிறார். சாயந்தரம் ஆறுது, வரவே இல்லை, அப்படி வச்சிருக்காரு. ராத்திரி படுக்கும் போது அவருக்கு சொப்பனத்துல வர்றது இதே குழந்தை வந்து இது பேசுறது சொப்பனத்துல, எனக்கு ரொம்ப சூடா இருக்கு, ரொம்ப எரியறா போல இருக்கு, உடம்பெல்லாம் எரியறது, நீ என்ன வந்து கண்டுபிடி, நான் வந்து அந்த ஒரு புதர் ஒண்ணு இருக்கு, ஏதோ ஒரு இடமெல்லாம் சொல்றாரு. அது சொப்பனத்துல எல்லாம் அந்த கனவுல வர்றது. நான் அங்கேருந்து வந்து என்னை தோண்டி எடு, நான் அதுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கேன். இதுக்கு என்னது இது, பிள்ளை நேத்து வந்தா இப்ப என்ன இந்த சொப்பனத்துல இந்த மாதிரி எல்லாம் வருது, நான் அங்க இருக்கேன், ரொம்ப சூடா இருக்கு, உள்ள தோண்டி நீ தோண்டினா அந்த ஒரு இடம் வந்து அந்த இடத்துல புதற்கடியில போனேன்னா அது தோண்டணும், நான் அதுக்குள்ளே நான் வந்து வெளி வருவேன் அப்படின்னு சொல்றாள். யார் அப்படின்னு அடுத்த நாளைக்கு அந்த மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஊர்க்காரங்க எல்லாம் போறாங்க. எந்த இடம், ஓ இந்த இடமா, சரி அப்ப இங்க எல்லாம் தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உள்ள விக்கிரகம் எடுக்கிறாங்க, கிருஷ்ணரோட விக்கிரகம். இது கோவிந்த், ஆமா கோவிந்தன்னு பேரு, அதுக்கு பேரு வச்சு அப்ப வந்து அந்த ஒரு இடத்துல வந்து ஸ்தாபனம் பண்ணி ஒரு கோவிலை கட்டிடுறாங்க. ஓ இது அப்ப வந்தது கிருஷ்ணர் தான் அப்படின்னு. அப்புறம் என்னன்னாக்கா திரும்பி அவர் அங்கேயே இருக்கார். அந்த ஏன்னா கோயில் நிர்மாணம் பண்ணியாச்சு.
அதுக்கு என்னது பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு அவருக்கு வந்து திரும்பி ஒரு கனவு வருது. எனக்கு எல்லாம் இன்னும் எரிச்சல் போக மாட்டேங்கிறது, உடம்பெல்லாம் தக்க தக்க தக்கான்னு எரியறது. நீ வந்து அந்த இதுக்கு போ, பூரி ஜெகநாத்துக்கு போயிட்டு சந்தனம் சந்தனம் அந்த இது இல்லையா, காப்பு, சந்தன காப்பெல்லாம் நம்ம பகவானுக்கு பாக்குறோமே, அந்த சந்தனம் அரைச்ச சந்தனத்தை கொண்டு வா, எனக்கு அது என் மேல பூசு. அப்பதான் எனக்கு வந்து குளிர், எனக்கு வந்து உடம்பு வந்து குளிர் ஃபீல் ஆகும், அதனால நீ போன. இவர் சொல்றாரு திரும்பி அடுத்த நாளைக்கு இந்த ஊர் மக்கள்கிட்ட சொன்னேன்னா, அப்பா இது பெரிய ஞானிதான் இவருக்கு வந்து கடவுளே வந்து எல்லாம் சொல்றாரு சொன்னா, அதுக்கு என்ன நீங்க போங்க, நீங்க வந்து சந்தனம் கொண்டு வாங்க. அப்ப கால்நடையா போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது ஒரு போனா இம்மிடியேட்டா போக முடியுமா, ஒரு 4 நாள் 5 நாள் நடை. போற வழியில ஒரு இடத்துக்கு வரார். அங்க வந்து கோயில் இருக்கு. சரி கோயில் போச்சுன்னா இப்படி பிரசாதம் கிடைக்கும், அங்க தங்கலாம் பண்ணிட்டு போலாம்னு சொல்லிட்டு அங்க வந்து பார்த்தோன்னே, அங்க வந்து ஒரு ஆரத்தி நடக்கிற ஆரத்தி பண்ண போறாங்க. நைவேத்தியம் எல்லாம் வச்சிருக்காங்க, ஆரத்தி பண்ண போறாங்க. அப்ப ஒரு இதுல இன்னும் சின்ன சின்ன பாட்டா வச்சிருக்காங்களே, பானையா வச்சிருக்காங்களே, இதெல்லாம் என்ன நைவேத்தியம் பண்றாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜாரிட்ட கேட்கிறார். இது என்ன நீங்க வந்து டெய்லி இது வந்து என்ன பூஜை பண்றீங்க அப்படின்னு. நாங்க வந்து கீர்னா என்ன அர்த்தம், பாயசம். நாங்க டெய்லி வந்து பாயசம் ஆஃபர் பண்றோம் அப்படின்னு. அந்த அந்த டேட்டுக்கு என்ன பேருன்னா கோபால். ஓகே. அப்ப இது வந்து அதுதான் பாயசம் தான் டெய்லி நாங்க ஆஃபர் பண்றோம். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து மனசுக்கு தோணுது. நான் இந்த கோவிந்த ஸ்தாபனம் பண்ணிருக்கேன் இல்லையா, அவருக்கும் இந்த மாதிரி இது கொடுக்கணும், நைவேத்தியம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பட் இந்த மாதிரி இவருக்கு பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா, அப்படி மனசாரதான். அவருக்கு என்னன்னே தெரியாது. அந்த கீர்னா எனக்கு பாயசம், அந்த பாயசம் டேஸ்ட் தெரியாது. பட் மனசளவுல அவர் வந்து அதை டேஸ்ட் பண்ணி நம்ம இவருக்கு கொடுக்கணும், இதுதான் நினைச்சிருக்காரு. ஆனா அவருக்கு வந்து ரொம்ப அஜ்ஞானமா பட்டது. நான் என்ன பண்ணிட்டேன் பைத்தியக்காரத்தனமா, நான் வந்து இவ்வளவு ஒரு மோசமா ஒரு தாட் போயிடுத்து எனக்கு. நான் அதுக்குள்ள அதை டேஸ்ட் பார்த்து நம்ம நம்ம கோவிந்த் கொடுக்கணும் எல்லாம் நினைச்சேன். நான் இவ்வளவு முட்டாள்ல அப்படின்னு நொந்துக்கிறார் அவரை. நம்ம பகவான் வந்தோமா, நல்ல பிரார்த்தனை பண்ணோமா, நல்ல ஒரு நமஸ்காரம் பண்ணோமா, போயிட்டே இருக்கணும். அது இல்லாம நான் இந்த மாதிரி ஒரு தாட் போயிடுத்தே, நான் டேஸ்ட் பண்ணிட்டேன்னு அவருக்கு அது ஒரு வருத்தம் எடுத்து மனசு இறங்கி போயிடுத்து அவருக்கு. சரி இந்த ஆர்த்தியெல்லாம் முடிஞ்சுட்டு அவர் பிரசாதம் வாங்கல, ஒண்ணும் இல்ல, போயிட்டார். சே இவ்வளவு ஒரு மோசமா இருக்கேன்னு போயிட்டு அப்படி மார்க்கெட் சைடு எல்லாம் நிசப்தமா இருக்கு, அப்படி போயிட்டு எங்கேயோ இடத்துல உட்கார்ந்து விட்டார். இங்க வந்து இப்ப பூஜாரி எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஆரத்தி முடிஞ்சாச்சு, வந்தவங்களுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுத்தாச்சு, எல்லாம் ஆயிட்டு எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி திரையெல்லாம் போட்டு கதவெல்லாம் சாத்தி அவர் அங்கேயேதான் படுத்துக்கிறார். படுத்துட்டு இருக்காரு. அப்புறம் அவருக்கு சொப்பனத்துல வருது. இந்த மாதிரி ஸ்டோரிஸ்ல எல்லாம் எப்படின்னா இப்ப பார்த்தாலும் கனவு வந்துட்டே இருப்பான். அவரு கனவுல என்ன வருது, கடவுள் இந்த கோபால், இந்த கடவுள் டெய்டி, நீ கதவு தோறா, நீ வந்து இப்போ இது நீ எல்லாம் பூஜை பண்ணி எல்லாம் முடிச்சா இல்லையா, இந்த கதவு தோறா, நான் வந்து ஒரு பிரசாதம் வந்து ஒரு பக்தனுக்கு வேண்டி வச்சிருக்கேன்னு. இவர் சொல்ற, நீ இப்ப பிரசாதம் வச்சிருக்கேன் என்ன, ஒன்னும் புரியலையேன்னு. ஆமா, ஒரு பக்தன், உன்னோட இவ்வளவு பேர் வந்தவங்கல்ல ஒரு பக்தன் வந்து பிரசாதம் வாங்காம போனா, அவனுக்கு நீ போய் அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அது யாருன்னா மாதவேந்திரபுரி. அவருக்கு வந்து நீ போயிட்டு கொடு, அவன் பேரு மாதவேந்திரபுரி. அவர் நினைக்கிற இது என்ன இந்த மாதிரி சொப்பனம் வருது, நான் தானே எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். சரி இன்னும் நமக்கு அந்த மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னு சொல்லிட்டு திறக்கிறார். அது கோயில்லாம் திறந்து திரையெல்லாம் விலக்கி பார்த்தா அங்க ஒரு குடம் இருக்கு. இவர் கண்ணுல இருந்து எப்படி தப்பித்ததுன்னு தெரியல. அப்ப அவர் அவ்வளவு பிரமிச்சு போறார். பகவானே இது வந்து ஒரு திருடி வச்சிருக்கிறா போல, ஒரு பக்தனுக்கு வேண்டி அவர் என்னுடைய கண்ணுல இருந்து திருடி வச்சிருக்காரு. அதனால இன்னைக்கு அந்த கோயில் இருக்கு, கீர்ச்சோர் கோபால்னு வரும். அது ஏதோ கல்கட்டா பக்கத்துல இது ஒரு, அது ஃபுல் எனக்கு அந்த இது பேர்லாம் இங்க போடல. அந்த மாதிரி கோயிலே இருக்கு. அந்த ஒரு பக்தனுக்கு வேண்டி கிருஷ்ணரே வந்து திருடி அந்த பிரசாத ஒரு பானையை ரெடியா வச்சிருக்கார். அவருக்கு ரொம்ப நெகிழ்ந்து போயிடுறாரு. ஆஹா இந்த பக்தன் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடி அவர் மாதவேந்திரபுரின்னு சொல்லிட்டு அது நிசப்தமா இருக்கா, ராத்திரி வேளை போயிட்டு கூப்பிடும் போது இவர் உட்கார்ந்து என்ன நான் தான் அது என்ன அப்படின்னா, நீ யாருப்பா, என்னோட கனவுல வந்து பகவானே வந்து அந்த பிரசாதம் நீ வாங்கிக்கலையாமே. நாம நான் வாங்கல, தப்பு இழைச்சுட்டேன், மனசுல இந்த மாதிரி ஒரு அஜ்ஞானப்பட்டுட்டேன். பகவானே நீ பிரசாதம் வாங்கலன்னு சொல்லிட்டு திருடி வச்சிருக்கார், இந்தாப்பா பிரசாதம் சாப்பிடுன்னு சொன்னா அவரும் இருந்து பிரசாதம் சாப்பிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தா எல்லா ஊர் மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஞானி அப்படி இப்படின்னு. அப்படி இவர் வந்த நோக்கத்தை சொல்ற, இல்ல நான் போற வழி போக்கன், வழிபோக்கன். நான் வந்து என்னுடைய கோவிந்துக்கு வந்து நாங்க ஸ்தாபனம் பண்ணிருக்கோமே, அவருக்கு உடல் எரிச்சல் இருந்தது, அது சந்தனம் வந்து வாங்குறதுக்கு நான் இதுக்கு போயிட்டு இருக்கேன், அது என்னது பூரி ஜெகநாத் போயிட்டு இருக்கேன். அப்ப நான் வந்து போற வழியில நான் இந்த கோயிலுக்கு வந்தேன் அவ்வளவுதான் சொல்லிட்டு. ஆனா மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுத்து. ஆஹா ஊன்னு எல்லாம் சொல்ற, இவரா நான்லாம் அந்த மாதிரி ஆளே கிடையாது, ரொம்ப நான் வந்து மோசமான ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கண்ணுலேன்னு தப்பிக்கிறதுக்கு காடு வழியெல்லாம் போறாரு அவர். இங்க இதுக்கு பூரி ஜெகநாத் போறார். அங்க போய் அங்க போய் எத்தின அப்புறம் என்னது, அங்க உள்ளவங்க எல்லாம் ஜெய் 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 ஜெய்னு அவரை என்ன, நம்ம அந்த இது போயிடுறது இல்லையா, பேர் புகழ்லாம் போயிடுறது. இவர் போறதுக்கு முன்னாடி அங்க போயாச்சு. எல்லாரும் அவரை புகழறாங்க. உங்களை நினைத்து
கிருஷ்ணரே வந்து கோபால் கீர்ச்சோர் கோபால் அவர் பாயசத்தை ரெடி உங்களுக்கு கொடுத்தாரு அப்படிங்க, என்ன பெரிய ஆளு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, டோன்ட் வரி, உங்களுக்கு எல்லாம் சந்தனம் நாங்க எல்லாருமே சேர்ந்து அரைச்சு நிறைய டன் கணக்குல நாங்க கொடுக்குறோம், எங்க மனுஷாலும் வருவா, உங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணுவா, அவங்களும் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய கோவிந்துக்கு வந்து எவ்வளவு சந்தனம் வேணுமா எடுத்துன்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றாங்க. திரும்பி கால்நடையா வரணும். திரும்பி வரும்போது இதே கீர்ச்சோர் கோபால் யாரு இந்த இந்த கோயில் வழியா தான் வரணும். அன்னைக்கு ராத்திரி அங்க தங்குறாங்க. திரும்பி இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன சொல்றார், இந்த கோபாலே சொல்றார், அந்த கோவிந்த் அவர் ஸ்தாபனம் பண்ணாரே, அவர் சொல்றாரு, எனக்கு இன்னும் தகதகான்னு எரியறது, ஆனா நீ ஒரு காரியம் பண்ணு, இந்த இது கோபால் இருக்காரு இல்லையா, நீ எங்க தங்கியிருக்கியோ நாளைக்கு வந்து இந்த நீ கொண்டு வந்த சந்தனத்தை அங்க நீ பூசிடும், எனக்கு என்னோட உடம்புல பூசணும்னு கிடையாது, இந்த கோயில்லயே நீ வந்து சந்தன காப்பு போட்டுடும், எனக்கு குளிர்ந்தா போல இருக்கும் அப்படின்னு. அப்ப அடுத்த நாளைக்கு பூஜாரிக்கு சொன்னா, அதுக்கு என்ன நீங்க அங்கேயிருந்து அரைச்சு வந்த சந்தனத்தெல்லாம் நான் பூசுறேன்னு சொல்லிட்டு பூசின அப்புறம் அடுத்த நாளைக்கு திரும்பி கனவு வந்து அந்த கோவிந்த் சொல்றார், எனக்கு இப்ப குளிர்ந்து கொடுத்து, நான் வேற கோபால் வேற கிடையாது, கோவிந்தனா இருக்கட்டும் கோபாலா இருக்கட்டும் எல்லாம் பேர் வேற வேறவா இருந்தாலும் நாங்கெல்லாம் ஒரே இதுதான், ஒரே கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரி இருக்கு. இன்னும் டீட்டெயிலானா நீங்களே படிச்சு பார்க்கலாம், இன்னும் நல்லா ஆனந்தமா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. ரொம்ப இது இல்ல, நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது, இந்த மாதிரி எக்ஸால்ட் நம்ம கிடையாது இல்லையா, அதனால அங்க போட்டிருக்கேன், இந்த இடம் எங்க இருக்குன்னே இருக்கு. மாதவேந்திரபுரி பக்தருக்காக பால் குடம் திருடிய கோபிநாத கதை. கோவர்தனத்தில் மலையின் உச்சியில் ஸ்ரீ கோபால்ஜி விக்கிரகம் நிறுவி மாதவேந்திரபுரி அன்னக்கூட வழிபாடு. ஜெகநாதபுரியிடம் சந்தன பூச்சலத்தை வாங்கி வர மாதவேந்திரபுரி கனவில் கோபால்ஜி உத்தரவு. கோபிநாத்ஜி தானே தன் ஆராதனைக்கு வைத்திருந்த க்ஷீரனா இது பாயசம், க்ஷீரபால் பால்குடம் பால்குடம் திருடி மாதவேந்திரபுரியிடம் ஒப்படைப்பு. பால்குடம் திருடிய கோபிநாத், பாயசம்னா பாலால் பண்ணார், பால்குடம் திருடிய கோபிநாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேரே, அந்த டேட்டியோட பேர் இந்த மாதிரி இருக்குமா அந்த கோயில். அது எங்க இருக்கு ஸ்தாபனம், அது கூட இப்போ எழுதியிருந்தேன்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த இருக்கு இன்னமும் அந்த மாதிரி கோயில். ஓகே. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடம் விரதா நமஸ்யந்தஸ்ச மாம் பக்தியா நித்யயுக்தா உபாசதே. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகிறார்கள். அப்ப என்னது, இந்த மாதிரி பக்தர்கள்லாம் என்ன பண்றாங்க, எப்போ சத்தத்தம் கீர்த்தயந்தோமா, எந்த நேரமும் எனக்கு வந்து பஜனை பண்ணி, எந்த நேரமும் என்னோட ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சு, எந்த நேரமும் என்னையே புகழ்ந்த, அந்த மாதிரி இருக்கா. அந்த மாதிரி திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்து எப்பவுமே வணக்கம் தெரிவித்து இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் என்னை வந்து நித்தியம், இன்னைக்குதான் 18 days கோர்ஸ்னா 18 days தான் நான் பண்ணினேன், அந்த மாதிரி இல்லாம எப்பவுமே என்ன வழிபடுறாங்க. அப்புறம் பிதாஹமஸ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமகः வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக்ஸாம யஜுர்வேவச. எப்படி இருக்கார் பகவான் நம்ம கிட்ட, இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே, தாயும் நான் தான், தந்தையும் நான் தான், பாட்டனாரும் நான் தான். அப்புறம் என்னது, கார்டியன், காப்பவனும் நானே, அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருள் ஓம். இது நம்ம முன்னாடி 8வது சாப்டர்ல பார்த்தோம். ஓங்கிற எழுத்தும் நான் தான், என்னும் மந்திரமும் நானே. இது எங்கெல்லாம் வருது, ரிக்வேதா, சாமவேதா, யஜுர்வேதா, எல்லா வேதங்கள்லயும் அந்த ஒரு ஓம்ங்கிற எழுத்து, அந்த வேதங்களே நான் தான் அப்படிங்கிறார் இந்த ஸ்லோகால. சோ எல்லாமே அவர் தான். கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுஹ்ருத் பிரபவஹ பிரளயம் ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யயம். நானே இலக்கு, இலக்கு என்னதான் அடையணும், நீங்க எல்லாம் வேற வழியே கிடையாது, நான் தான் இலக்கு. மை மெயின் என்னது, என்ன சொல்றேன், இலக்குன்னா இலக்கு தான் இல்லையா, என்ன சொல்றேன், ஐம் ஃபைண்டிங் இங்கிலீஷ் வேர்டு, கோல். ஐ எம் த கோல். நம்ம பிறவி எடுத்திருக்கோம், திரும்பி எங்க போனோம், அங்கேதான் வந்திருக்கோம், அங்கதான் கோல். we have to reach Godhead. நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். நித்தியமான விதையும் பீஜம். நானேதான் வந்து அந்த விதை. நம்ம இப்போ உயிரோட இருக்கோம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் விதை கொடுத்தது யாருன்னா பகவான் தான். அப்புறம் தட் மல்டிப்ளை ஆயிட்டு நம்ம வந்து ஒரு உருவம் பெற்றிருக்கோம்னா முதல் அந்த பீஜம் கொடுத்தது யாரு, பகவான் தான். அகம் பீஜம் அவ்யயம். அப்புறம் தபாம்யகம் அகம் வர்ஷம் நிகிருணாம் யஸ் ஸ்ருஜாமி ச அமிர்தம் சைவ மிருத்யுஷ்ச சத் அசத் சாகம் அர்ஜுன நானே வெப்பத்தை கொடுப்பவன். இது வந்து அடுத்த சாப்டரோட கொஞ்சம் இதுல வந்திருக்கு. அடுத்த சாப்டருக்கு இதெல்லாம் தான் அடிஸ்தானம், எங்கெல்லாம் எப்படியெல்லாம் இருக்காருன்னு சொல்லிட்டு 10th சாப்டர்ல வரும்.
அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவன், கொடுப்பவனும் நானே. மழை இல்லாம டிராட்டா இருக்கேன் நிறைய, இந்த பாலைவனம் அதுவும் நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இல்ல ஒரே மழை பெஞ்சு தீர்க்கிறது அந்த மாதிரி இருந்தா சீராபுஞ்சி. நம்ம இந்தியாலயே அந்த மாதிரி எல்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஹெவி ரெயின்ஃபால் இருந்தா சீராபுஞ்சி. இதே மழையே இல்லாம அந்த இதுல எல்லாம் என்னது பாலைவனம்லாம் இந்த இதுல பார்க்கலாம். ராஜஸ்தான் இதெல்லாம் இருக்கும், கேமல் எல்லாம் இருக்குமே இந்த மாதிரி. அது எல்லாமே நான் தான் வந்து பண்றேன். மழையை கொடுப்பவனும் தடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜடம் சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன, எல்லாம் நான் தான் அப்படிங்க. தைவித்யமாம் சோம பாபூப்த பாப யஜ்ஞைரிஷ்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் அஷ்னந்தி திவ்யான் திதி தேவ போகான். ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறேன், அந்த வேதா கிளாஸ் இருக்கு, இந்த கிளாஸ் இருக்கு, எல்லாம் டக்கான்னு விஷ்ணு சாஸ்திரமா எனக்கு எல்லாம் பயாட்டா தெரியும், ரொம்ப பெருமையா அடிச்சுப்போம், எல்லாம் தெரியும், எல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் நாலேஜ் எல்லாம் நல்லா இருக்கு. அந்த மாதிரி ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று அங்க அப்புறம் போகவும் செய்யும். இதெல்லாம் படிச்சதுக்கு அதோட என்ன இஃபெக்ட்னா, சோமரசத்தை குடிக்கிறதுனா என்னது, அவன் புண்ணிய லோகம், அவ்வளவு புண்ணியம் பண்ணதுக்கு அவன் அந்த மேல் உலகத்துல போயிட்டு சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். என்ன டைரக்டா கிருஷ்ணரை பார்த்து பக்தி பண்றதுக்கு பதிலா அவங்க வந்து ஸ்லோகாலாம் படிச்சு அந்த மாதிரி பண்றாங்க, பலன் கிடைக்கும். என்னது, சொர்க்கலோகத்துக்கு போவாங்க. இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகள் இருந்து தூய்மை அடைவார்கள். டெஃபினட்டா அந்த டைம்ல சூதாட்டம் கிடையாது, பொய் சொல்றது கிடையாது, கொள்ளை பண்ண மாட்டாங்க, நல்ல ஸ்கிரிப்சரல் நாலேஜ் தான் பண்றாங்க. புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். ஆனா நம்ம இலக்கு அதுவா? இதோ டெஸ்டினேஷன் பக்கத்துல வந்து இதோ ஒரு ஹில் ஸ்டேஷன் இருக்கு, நம்ம பகவான் இடத்துக்கு போனோம், பக்கத்துல ஒரு ஹில் ஸ்டேஷன், அதை என்ஜாய் பண்ணலாம். இல்ல, நமக்கு அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு நோக்கம், நமக்கு டைரக்டா பகவானை ஹிட் பண்றதுதான் வேலை, அங்கதான் போகணும். ஆனா இந்த மாதிரி இந்த ரூட்ல போறவங்க ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறேன், அதுல வந்து நல்லா வருது அப்படின்னா அது வந்து என்னது ஆல்ரெடி டெஸ்டினேஷன், அது வந்து போவாங்க, அந்த இடத்துல போயிட்டு என்ன நல்ல சுகங்களை எல்லாம் அனுபவிக்கிறாங்க. அப்புறம் என்னது, ஸ்தேதம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மர்த்தியலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்மம் அனுப்பிரபன்னா கதாகதம் காம காமா லபந்தே. ஸ்வர்கலோகத்தில் அத்தகைய பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். அவ என்ன பிரயோஜனம்? நம்ம தான் திரும்பி பிறப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே பண்றோம். அல்ல, ஆனா நான் புண்ணியத்தை சம்பாதிக்கிறேன்னா புண்ணியத்தை சம்பாதிச்சு அதெல்லாம் அனுபவித்து திரும்பி வந்து நிருத்தியலோகம்னா என்னது, இந்த மாதிரி 14 உலகம் நிருத்தியலோகம் தான். திரும்பி பிறவி எடுத்து திரும்பி இறந்து திரும்பி நம்ம இதே சாக்கடையில தான் விழுவோம். அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் விழுகின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர். அப்ப அதுக்கான வேதம் படிக்க கூடாதுன்னு இல்ல, பக்தியுடன் வேதம் படிக்கணும், பக்தியுடன் கர்மா செய்யணும். எல்லாமே பக்தியோட பண்ணும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி அகர்மா லெவல்ல நம்ம செயல்கள் இருக்கும். அதனால இதெல்லாம் கர்மா தான், நல்ல பாவம் புண்ணியம் எல்லாம் வந்து அதை அனுபவித்து திரும்பி நம்ம வந்து பிறப்போம். அனன்யா சிந்தயந்தோ மாம் யே ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாமியம். இந்த யோகக்ஷேமம் வஹாமியம் கேட்டிருப்பீங்க, எல்ஐசியோட டேக்லைன். எல்லாம் ஒரு கவிஞனா இருக்கட்டும், ஒரு கம்பெனி ஒரு டேக்லைனா இருக்கட்டும், எல்லாம் பகவத்கீதாலேருந்து எடுத்ததுதான். யோகக்ஷேமம் வஹாமியமோட அர்த்தம் என்னது, நீங்க வந்து பிரீமியம் எல்லாம் கட்டுறீங்களே இன்சூரன்ஸ்க்கு, அதெல்லாம் நாங்க பாதுகாத்து வைக்கிறோம். உங்களுக்கு இறப்பு வந்துன்னா உங்க மனைவிக்கு கொடுக்குறோம், மனைவியோட பேர்ல எடுத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எடுத்தா உங்க ஹஸ்பண்ட் கிடைக்கும், பசங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க இன்சூரன்ஸ் பாதுகாத்து வைக்கிறாங்க. அந்த எல்ஐசி பில்டிங்கே எரிஞ்சு போறது, நம்ம அதை இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஏன் எல்ஐசியே எரிஞ்சு போறது, எல்ஐசி பில்டிங்கே அடிஞ்சு விழுறது, இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனா அவங்க வந்து டேக்லைன் வச்சிருக்காங்க. இது பகவான் சொன்ன வேர்ட்ஸ். அவர் என்ன சொல்றாரு, ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சனேன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா எல்லாம் என்ன வழிபடுறதுக்கு பதிலா என்னையே நினைத்து, என்னை வந்து டைரக்டா நீங்க வந்து வழிபட்டீங்கன்னா, என்னையே நினைத்து தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவங்க வாயை தொடர்ந்து கேட்கவே வேண்டாம். நீங்க பக்தி பண்ணிட்டே இருங்க, உங்ககிட்ட என்ன வேணும்னு சொல்லிட்டு மனசுல என்ன இருக்கு ஆர்வம், பௌதிக விஷயம் இல்லை, ஆன்மீகத்துல நான் உள்ள உட்கார்ந்துருக்கேன், ஐ அண்டர்ஸ்டாண்ட், அதை நான் கொடுப்பேங்கிறேன். அவர்களுக்கு வேண்டியவற்றை நான் கொடுத்து அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். அதுதான் நீங்க கொடுத்ததை நான் பாதுகாத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்ஐசி சொன்னது, இவர் கடவுள் சொன்னது. உங்ககிட்ட இல்லாததை கொடுப்பேன், உங்ககிட்ட பணம் இல்லையா கொடுப்பேன். எஸ், எனக்கு தெரியும் உங்ககிட்ட பணம் இல்லை, கொடுப்பேன். ஆனா கொடுத்த பணத்தை பாதுகாத்தும் வைப்பேன். நீங்க கொடுக்குறேன், அப்புறம் அடுத்தது ஒரு வந்து டெஸ்ட் எடுத்தோம், எல்லாம் போச்சு, டாக்டர்கிட்ட போச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு. இப்ப நம்ம வாங்கிட்டு வந்த பணம் எல்லாம் என்னது, நமக்கு கிடைச்ச பணம் எல்லாம் இந்த டாக்டர் இன்னும் ஒரு மாடி கட்டிட்டான், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிட்டான், அவனுக்கு போயிடும்.
அதனால கொடுக்கவும் செய்வேன், உங்களுக்கு என்ன இல்லையோ அதை கொடுப்பேன், உங்களுக்கு கொடுத்ததை நான் வந்து பாதுகாத்தும் வைக்கிறேன் அப்படிங்கிற ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இல்லையா? யோகக்ஷேமம் வகாமியகம், நான் அதை வந்து உங்களுக்கு கொடுக்கறதை பாதுகாத்தும் வைப்பேன். ये अप्यन्य देवता भक्ता यजन्ते श्रद्धयान्विताः தே அபி மாம் ஏவ கௌந்தேய யஜந்திய விதி பூர்வகம். மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். அது அவங்களுக்கு தெரியாதானா? அதுதான் நான் வந்து ஒரு சரஸ்வதி தேவியை டெய்லி வழிபடுறேன், ஏன்னா எனக்கு வந்து ஞானம் வேணும். நான் வந்து லட்சுமி தேவியை வழிபடுறேன், எனக்கு பணம் வேணும். கணபதியை வழிபடுறேன், தடங்கள் இல்லாம எல்லா செயல்களும் வேணும், தடங்கள் இல்லாம அந்த மாதிரி நம்ம அவங்க பண்றாங்க. ஆக்சுவலி அது எல்லாமே என்னை தான், அவங்க வந்து மறைமுகமா என்னை தான் வழிபடுறாங்க. நான் தான் எனக்குள்ளதான் இவங்க எல்லாருமே ஐக்கியம். அது நாளைக்கு சாப்டர்ல சொல்லுவார். எல்லாம் எங்கிட்ட தான் இருக்கு. வருணனா இருக்கட்டும், அக்னியா இருக்கட்டும், எல்லாம் என்னோட அங்கங்கள் தான் அதுகள் எல்லாமே. என்னை தான் மறைமுகமாக என்னை மட்டுமே அவங்க வந்து வழிபடுகிறார்கள், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். அங்க எதையும் புரிஞ்சுக்காம அவங்க பண்றாங்க. அது தவறு இல்லையா? நான் டைரக்டா இருக்கேனே, என்ன வழிபட்டா போருமே. முதல்ல என்ன சொன்னாங்க? பண்ணுங்க, நீங்க என்னெல்லாம் கேட்கறீங்களோ அதெல்லாம் அவங்க வந்து தேவர்கள் கொடுக்கவும் செய்வாங்க. இதுல சொல்றது மறைமுகமா என்ன வந்து பண்றீங்க, அதுக்கு பதிலா டைரக்டாவே என்னையே பண்ணலாமே. நீ என்னையே வழிபட்டா நான் உனக்கு ஞானம் கொடுக்குறேன், என்னை வழிபட்டா லட்சுமி தேவி ஹிருதயத்திலேயே உட்கார்ந்து கொடுப்ப, பணமும் கிடைக்கும், தடங்கள் இல்லாத இதுவும் வரும். எல்லாம் வீரம் சூரம் எல்லாம் நம்ம சொல்றோமே, எல்லாமே என்னை வழிபட்டா வரும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க? தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இதுல வந்து அப்படியே சொல்லிட்டேன். யாந்தி தேவவிரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிரதாக பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபிமாம். தேவர்களை வழிபடுபவர்கள் எங்க போவாங்க? கடைசி நேரத்துல தேவர்கள் இடத்தில் அங்க வந்து பிறப்பாங்க. முன்னோர்களை வழிபட எல்லாம் சில பேர்த்துல என்ன பயம்னா, ஐயோ பித்ருதோஷம் உண்டு, நம்ம பித்ருக்களுக்கு உயிரோட இருக்கும்போது ஒன்னும் பார்த்திருக்க மாட்டாங்க, தண்ணி கேட்டா ஒன்னும் கொடுத்துருக்க மாட்டாங்க, அநாதாசிரமத்துல ஓல்டேஜ் அவங்களை போட்டு அந்த மாதிரி வரத்துக்கும் நேரம் எல்லாம் ஃபாரின்ல இருக்கும், எல்லாம் பணம் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு எல்லாம் வர முடியாது, அப்படி எரிச்சிடுங்க, நீங்க பணம் கொடுத்து விடுறேன் உங்க ஆசிரமத்துக்கு, நீங்களே எல்லாம் பண்ணிடுங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி மாடர்ன் ஆயிடுது. எப்படி எடுத்து வளர்த்தினாங்க இவங்க அந்த சின்ன வயசுல. உங்களை வந்து ஒரு அநாதாசிரமத்தை போட்டு இவங்க மாதிரி சுகமா இருந்திருக்கலாம் அம்மா அப்பா. அந்த மாதிரி இல்லாம, ஐயோ என் குழந்தைக்கு காய்ச்சல் வந்துடுதே, வீட்டு வைத்தியம் ஏதாவது பண்ணலாமா, அந்த டாக்டர்கிட்ட ஓடி போகணும், இதெல்லாம் அவங்க பண்ணிருக்காங்க. ஒரு வாட்டியா 2 வாட்டியா, எவ்வளவு வாட்டி காய்ச்சல் வந்து படுத்திருப்போம். அவங்க அந்த மாதிரி வந்து அவங்க வயசானப்புறம் என்ன பண்ணிட்டோம் நம்ம, அநாதா வந்து முதியோர் இல்லம். அதனாலதான் முதியோர் இல்லம் இவ்வளவு தழைக்கிறதுன்னா உங்களுக்கு பணமும் கிடைக்கிறது, சொல்லி யாரையாவது பாத்துக்கணுமே. சோ அந்த மாதிரி இப்போ அப்போ அதுக்கப்புறம் என்னது பித்ருதோஷம். அவங்க வந்து இறந்தப்புறம் எங்களை சபிக்க போறாங்களோ, அவங்க வந்து நம்மள குடும்பம் எல்லாம் நம்ம தழிச்சு நிக்கணும், நம்ம நல்ல என்ன சாபத்துல விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லிட்டு தித்தி கொடுக்கறது என்ன இதெல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, இல்ல ஹாப்பி சந்தோஷமா கொடுக்கும், பயந்தெல்லாம் கொடுக்க கூடாது. முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடத்தில் அங்க போயிட்டு செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பார். பூதம் பிசாசு இதுல எல்லாம் ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்க அது பண்ணுவாங்க. கிருஷ்ணரை வழிபட்டு பூதம்ல ஜெயிச்சுடுமா என்ன? கிருஷ்ணர் அவ்வளவு வீக்கா என்ன? கிருஷ்ணரை வழிபட்டு அவர் தடுத்து நிறுத்த மாட்டார் அந்த பூதத்தையும் இதெல்லாம். ஆனா நம்பிக்கை கிடையாது. எனக்கு பூதம் பிரேதம் மேல நல்ல நம்பிக்கை. அந்த மாதிரி பண்றவங்க பூதங்களிடையே பிறப்பார். மேலும் என்னை வழிபடுபவர்கள் ஈக்குவேஷன் A is equal to B, B is equal to C னா C is equal to A அந்த மாதிரி. மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். சிம்பிள். அப்ப என்ன பெஸ்ட்? பகவான் இடத்துல போறதுதானே பெஸ்ட். ஏன்னா அந்த உலகம் அழியப்படாதது, நித்தியமானது, அங்க மறுபிறவி கிடைக்காது. சோ நம்ம அதுதான் பெஸ்டே தவிர இந்த மாதிரி வந்து அசுரத்தனமா ரஜோகுணம் தமோகுணத்தை இருக்கிற இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பத்திரம் இலை, புஷ்பம் பூ, பலம் பழம், பழம்னா பழம், தோயம் தண்ணி, யோமே பக்தியா பிரயச்சதி, பக்தியுடன் எனக்கு ஆஃபர் பண்ணீங்கன்னா, தத் அகம் பக்தி உபகிருத்தம், நான் அது எடுத்துக்கிறேன். நீங்க பக்தியோட கொடுத்ததை நான் ஏத்துக்கிறேங்கிற. நீங்க பக்தியோட என்ன வேணா கொடுங்க. ஒரு பழம் கொடுக்குறீங்களா, ஆஹா வெரி குட். இல்ல பூதான் கொடுக்குறீங்களா, வெரி குட், உனக்கு இன்னைக்கு பூ கிடைச்சதா, வெரி குட். இல்ல ஒரு இலை தான் கிடைச்சது, துளசி இலை தான், ஐ எம் வெரி ஹாப்பி, துளசி இலை வெரி ஹாப்பி. ஒண்ணு இல்ல உங்க வீட்டுல எனக்கு தண்ணி தான் கொடுத்தீங்கன்னா அதுவும் நான் ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன். ஆனா எப்படி கொடுக்கணும்? அவுட் ஆஃப் லவ் அண்ட் அஃபெக்ஷன் பகவானுக்கும் கொடுக்கணும். தத் அகம் பக்தி உபகிருத்தம் அஸ்னாமி பிரயதாத்மனக, அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. வந்து இது சப்பன் போகன் எல்லாம் இந்த நார்த் இந்தியால 56 வகையா வந்து டெய்லியும் ஆஃபர் பண்ணுவாங்க. ஒரு வேளைக்கும் வந்து சப்பன் போக் கொடுப்பாங்க. அவ்வளவுலாம் நமக்கு எல்லாம் திறமை இல்லை, எனக்கு எல்லாம் சமைக்கவே தெரியாதுப்பான்னா, உண்மையில நீ பால் வைக்கிறியா, இல்ல தயிர் வைக்கிறியா,
தண்ணியாவது வைக்கிறியா, ஒரு டெய்லி பண்ண. ஏன்னா பகவானுக்கு எப்படி நம்ம லவ் அண்ட் அஃபெக்ஷனோட இது பண்ணினாலும் பகவானுடைய அருள் அதே கிடைக்கும். அந்த 56 வகையான பண்ணினவருக்கு எவ்வளவு அருளோ அது போல நமக்கும் கிடைக்கும். ஏன்னா அவர் அன்பை தான் பாக்குறாரு. வேற நம்ம என்ன ஆஃபர் பண்ணினோம்? ஏன்னா அவர் என்ன பசிச்சுட்டா இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடுறாரு. அவருக்கு பசி ஆடுறதுக்கு எங்கேயோ போகலாம். நம்ம வீட்டுல கண்டவர்கள் தான் பண்றாரு. இதுதான் விதுராணி கதை நாம் சொன்னது. அவ வந்து ஆனந்தமா கிருஷ்ணரை வரவேற்று, கிருஷ்ணன் நீ வந்துட்டியா, என் வீட்டுக்கு வந்துட்டேன், எல்லாம் ரொம்ப பேசி, ரொம்ப பசிக்கிறது விதுராணி, ஏதாவது கொடு அப்படின்னு சொன்னா பழத்தை உரித்து பழம் கீழே போட்டு தோலை கொடுக்குறாரு. ஆனந்தமா சாப்பிடுறாரு. அப்புறம் விதுரர் அப்பதான் வர்றாரு. அவர் வீட்டுல இருக்கிற, என்ன விதுரா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன அப்பதான் நினைவு சக்தி வருது. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், பழத்தெல்லாம் கிழப்பட்டு தோலை வந்து ஆஃபர் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் பழத்தை உரித்து பழத்தை கொடுக்குறான். கிருஷ்ணா சொல்ற, இது எனக்கு அவ்வளவு ருசிக்கல, நீ இந்த ஒரு மாதிரி பக்தியில கொடுத்துன்றத பாரு, எனக்கு ஒரு என்னையே நினைத்த நல்ல அன்போட, அதுதான் எனக்கு ருசிச்சு. அப்போ இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, பகவான் இஸ் நாட் ஆஸ்கிங் ஆட்டுக்கறி மாட்டுக்கறி நல்லா மசாலா போட்டு சமைச்சு பூண்டு வெங்காயம், சிம்பிள் ஃபுட்டு தான் அவர் கேட்கிறார். சிம்பிள் ஃபுட்டு கொடுத்தோம்னாலும் அவருடைய மனதை நம்ம கவரலாம், அவருடைய அருள் கிடைக்கும். அப்ப பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்ணலாம்? ஒரு பூவோ இலையோ புஷ்பமோ சிறிதளவு நீர் எதுவானா நம்ம வந்து கொடுக்கலாம் அன்புடன். இப்ப இந்த பழக்காரி வந்து அந்த பிஞ்சு கைய பார்த்துட்டு, அப்பெல்லாம் இதுதானே பார்ட்டர் சிஸ்டம் தானே, நீ நெல்மணி கொண்டு வா, இல்ல ஏதோ ஒண்ணு கொண்டு வா, நான் வந்து பழம் தரேன், நீ வேணுமா கொண்டு வா. அந்த பைசா பைசா எல்லாம் கிடையாது அப்போ அந்த டைம்ல. இப்ப அந்த குழந்தை நெல்மணி கொண்டு இப்படி வருது. பழக்காரி கிட்ட வரும்போது 1, 2 தான் கையில ஒட்டின்னு இருக்கு, பாக்கி எல்லாம் விழுந்தாச்சு. ஆனா அவ வந்து அதெல்லாம் பார்க்கவே இல்லை. அந்த குழந்தையோட முகத்தையும் பார்த்து அப்படி ஒரு ஆனந்தமா இருக்கிற கூடையில இருந்து இருக்கிற பழத்தெல்லாம் அள்ளி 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 கொடுக்குற. அந்த பிஞ்சு கையில எடுத்துக்கவே முடியல. ஆனா அந்த பகவான் கண்ணு எங்க இருக்கு, காலி கூடையில போயிட்டு அங்க என்னமா நிறையறது. அவ கொடுக்குற, இவ ஆனந்தமா தான் கொடுக்குற, இவ ஒன்னும் எதிர்பார்ப்போடு கொடுக்கல. இவ்வளவு மயங்கி பகவான் இடத்துல மயங்கி அவ ஒண்ணுன்னா கொடுக்குறா. அவ பகவான் கூட தெரியுமா எனக்கு டவுட் தான். ஐயோ குழந்தை எவ்வளவு அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா. என்ன எதிர்பார்த்தா ஒண்ணும் இல்ல. ஆனா பகவான் என்ன கொடுக்குறாரு, பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்றது ஒண்ணுமே வேஸ்டா போகாது. அவர் என்னது முத்துக்களால மாணிக்கத்தாலும் அந்த கூடையை நரைச்சு விடுறாரு. இது ஒரு எக்ஸாம்பிள். சோ அன்புடன் காணிக்கை செலுத்திய பக்தர்கள் யாரு? சுதாமா. என்ன கொடுத்தார்? அவள் தான் கொடுத்தார். அவள் கொடுத்ததுக்கு அவர் வந்து வீட்டுல என்ன எடுத்து பெரிய சுபிக்ஷமா ஆயிட்டாங்க. ஒரு அவள் இப்படி வாயில போட்டுக்கிறார், அங்க அவ்வளவு வந்து இதாயிடுது, சுபிக்ஷமா ஆயிடுது. வீடெல்லாம் பெரிய பங்களா ஆயிடுத்து. மனைவி மக்கள் எல்லாம் பெரிய பெரிய நல்ல நல்ல துணி எல்லாம் போட்டு நல்லா ஹெல்தியா அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அதே போல சபரி பாட்டி, சபரி குமரியா தான் இருந்தா. ஒரு காலத்துல அவ்வளவு குமரியா இருந்து இந்த ஆசிரமத்தை தங்கிட்டு, இங்க வந்து ஸ்ரீராமர் வருவார் அப்படி சொன்னா, அப்ப நான் அங்கேயே வெயிட் பண்றேன் அப்படின்னா, அப்போ கூட இருந்த ரிஷிமார்களும் சொல்லியோ, அவர் எப்போ வருவார்னே தெரியாது எனக்கு. இல்ல நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு. சரி ஓம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் போயிட்டாங்க. இவ டெய்லி வீடு பெருக்கி மூழ்கி எல்லாம் கிளீனா வச்சு, அவருக்கு வேண்டிய நேவேதிய மட்டத்துக்கு எல்லாம் அவருக்கு கொடுக்கறதுக்கு எல்லாம் அந்த இழந்த பழம் எல்லாம் எடுத்து ரெடியா வைக்கிறான். 1 நாள் 2 நாள் இல்ல. நம்ம வீட்டுல யாரோ விருந்தாளி வரா, என்னைக்கு வேணா வருவேன், 2, 3 நாள் வெயிட் பண்ணுவோம், அப்புறம் அவன் வரும்போது பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுடுறோம். ஆனா இப்ப வந்து பாட்டியா ஆயிட்டா, குமரியா இருந்தவ கழுவியா ஆயிட்டா. அப்புறம் ஒரு நாளைக்கு ராமர் வந்தோடனே அவரு வந்து கொடுக்குறான். அந்த இதை எல்லாம் வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி அவருக்கு உட்கார ஆசனம் எல்லாம் கொடுத்து ஒரு இழந்த பழம் தான் நினைக்கிறேன். அதை வந்து கடிச்சு கடிச்சு, ஏன்னா இது புளிக்கிறது, இது ராமருக்கு இதெல்லாம் சரியாகாது, இது இனிப்பா இருக்குன்னு கடிச்ச இதை கொடுக்குறா, பழத்தை கொடுக்குறா. எவ்வளவு பக்தி. நம்ம அது போல எல்லாம் எச்சப் பண்ணாலும்னா, நானும் சபரி பாட்டி பண்ண போல நானும் பண்றேன், எச்சப் பண்ணி எல்லாம் கொடுக்க கூடாது. நம்ம அந்த மாதிரி பெரிய எக்ஸால்டட் டிவோட்டி கிடையாது முதல்ல. சோ அதனால நம்ம வந்து எப்படி ஆஃபர் பண்ணோம், பகவானுக்கு எல்லாம் மனசார ஆஃபர் பண்ணணும். கஜேந்திரன், இது நம்ம நான் சொன்னேன், கஜேந்திரன் இது காலு கவ்வி இருக்கு. அதனாலும் வந்து கூப்பிடுறாரு கிருஷ்ணரை கூப்பிட்டு, என்ன வந்தீங்க, கூப்பிட்டியா வந்துட்டேன் என்ன பண்ண சொல்லி அப்படின்னு. ஒன்னும் ஆசை இல்ல, பூவை பார்த்தேன், பூவை உங்களுக்கு ஆஃபர் பண்ணி இறக்கணும், இப்படி இறக்கதான் போறேன், நான் ஊர்ல எடுத்துன்னு வந்திருக்கேன், இறக்க போறேன், பூவை உங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு உங்களுக்கு ஆஃபர் பண்றேன்னு. அப்ப நம்ம எப்படி இருப்போம், இவாள்லாம் கிரேட் டிவோட்டிஸ். அது போல நம்மளும் எப்படின்னாக்க இப்ப டெய்லி பகவானுக்கு ஏதோ ஆஃபர் பண்ணணும். நம்ம சாப்பிடுறோம், என்னெல்லாம் சாப்பிடுறோம், அதெல்லாம் வெளியில இருந்து வாங்கின பொருள் எல்லாம் கொடுக்க கூடாது, வீட்டுல சமைச்சதை கொடுக்கணும். அதுல பிரபுபாத் என்ன சொல்றாருன்னா, ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத் இஸ்கான் நிறுவனர் ஆச்சாரியார் கூறுகிறார், பக்தர் இல்லாதவரின் கையில் இருந்து எதையும் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஃபர்ஸ்ட் பக்தி வேணும், பக்தரா மாறணும், அப்புறம் நீங்க என்ன கொடுத்தாலும் அவர் வந்து ஏற்றுப்பார். பக்தர் இல்லாதவரின் கையிலிருந்து எதையும் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவருக்கு பசி இல்லை, அவருக்கு உணவு எதுவும் தேவையில்லை, அவர் பக்தியை மட்டுமே ஏற்றுக்கொள்கிறார், அவ்வளவுதான். அதுதான் முக்கிய புள்ளி. எனவே ஒருவன் பக்தனாக மாற வேண்டும். இது இவர் சொன்னது, அது வந்து எழுதியிருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம் கொடுக்கலாம். இவ்வளவு எல்லாம் பண்ண தெரியலன்னா ஏதோ கொஞ்சம் ஒரு பூவோ இலையோ, ஆனா டெய்லி பகவானுக்கு ஆஃபர் பண்ணும். 4 வேளை நம்ம சாப்பிடுறோமா, 4 வேளை பகவானுக்கு ஆஃபர் பண்ண, அவர் உண்ட மிச்சத்தை நம்ம வந்து பிரசாதமா எடுத்து சாப்பிடணும். கோவில்ல தான் பிரசாதம்னு கிடையாது, நம்மளே வீட்டுல பிரசாதம் பண்ணலாம். பிரபுபாத் இருக்கிறது வரைக்கும் அவர் கைப்படதான் அவரோட எல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
நமக்கு அதெல்லாம் பண்ண தெரியல, ஏதோ ஃப்ரூட்ஸையாவது கட் பண்ணி வைக்கலாம். அதுல ஒரு ஒரு துளசி இலையை வச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணலாம். ஏன் பிரசாதம் சாப்பிட வேண்டும்? நம் மனதை தூய்மைப்படுத்த, பக்தியில் முன்னேற, மூளையில் நுண்ணிய திசுக்களை வளர்க்க, இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வளரும். அந்த மாதிரி இது ஒரு இதே இருக்கு. நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் தான். நம்ம எவ்வளவு டைம் எடுத்து பார்க்கறேன், 2 minutes. ஒரு அட்மின் இருந்தாங்க, நான் வந்து இங்கிலீஷ்ல சொல்லி கொடுத்துருந்தேன். அப்போ சொன்னேன், இல்லை மாதாஜி நான் பார்த்திருக்கேன், நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன் இல்லையா, அங்க அந்த மாதிரி ஆயிடுத்து. என்னோட பாஸுக்கு வந்து நாங்க வீட்டுல இருந்து ஏதாவது கொண்டு வருவோம், ஏதோ ஒருத்தர் கொண்டு வருவாங்க, கொண்டு வந்தது எல்லாரும் பங்குட்டுப்போம். நான் எங்க வீட்டுல நான் இது பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போம். என்னோட பாஸுக்கு கொடுத்தேன்னா அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவரோட போட்டோ, அவரோட டேபிள்ல வந்து ஒரு போட்டோ இருக்கும், கிருஷ்ணனோட போட்டோ. அவருக்கு அந்த இப்படி வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு அது வந்து சாப்பிடுவோம். அவருக்கு அதுதான் பழக்கம். அப்படின்னா என்னன்னா, எது கிடைச்சாலும் பகவானுக்கு ஒரு ஆஃபர், அந்த அது பிரசாதமா இருந்தாலும் அது ஒரு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்ற பழக்கம். ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுதுன்னா, அவர் இல்லை, அவர் ஏதோ மீட்டிங் வெளியில போயிருந்தா, இவங்க எல்லாம் எடுத்து அவரோட பங்கை மாத்திரம் வச்சுட்டு பாக்கி எல்லாரும் எடுத்து சாப்பிட்டாச்சு. இவர் வந்து மத்தியானமா கொஞ்சம் நேரம் அப்புறம் வந்தப்புறம் உங்களுக்கு வந்து ஷேர் வச்சிருக்கேன் அப்படின்னு, அதுக்கு என்ன தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் முன்னாடி வச்சு ஆஸ் யூஷுவல் பண்ணி அவர் சாப்பிடுறாரு. அடுத்த நாளைக்கு பார்த்தா எல்லாருக்கும் ஹெல்த் ப்ராப்ளம். அது என்ன தெரியும், அது நீ நேற்று குடுத்தி அதுலதான் இன்னும் கலப்பணமா இருக்கு, அதனாலதான் எங்களுக்கு எல்லாருக்குமே சம் லூஸ் மோஷனோ வாமிட்டோ இன்னும் இருந்திருக்கு. ஆனா இவருக்கு மாத்திரம் ஒண்ணுமே ஆகல. இவர் வேற மத்தியானத்துக்கு மேலதான் வந்திருக்காரு, அவ்வளவு லேட்டா வேற வந்திருக்காரு. பகவான் முன்னாடி வச்சு அவர் சாப்பிட, அவருக்கு ஒண்ணுமே ஆகல. சோ இதுல நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், பிரசாதம் இஸ் காட். நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அது வந்து சூக்ஷ்ம ரூபத்துல கெட்ஸ் பியூரிஃபைடு. அப்போ வந்து நம்ம பகவானுக்கு எப்பவுமே எது வேணாலும், தண்ணியா இருந்தாலும் பகவானுக்கு. இப்ப நம்ம கோயில போயிட்டு நீர் பிரசாதம் எல்லாம் எப்படி வாங்குறோம், சின்ன ஒரு டிராப் தான் கொடுப்பாங்க. அது அப்படி கொஞ்சம் குடிக்கிறா போல பாவனை, கண்ணுல ஊத்திப்போம், தலையில வச்சுப்போம். அவ கோயில கொடுத்த பிரசாதம் தான் பிரசாதமா, நம்ம வீட்டுல பண்ண முடியாதா? நம்ம அதுக்கெல்லாம் பெரிய இது என்னது ஸ்லோகம் எல்லாம் தெரியணும்னு அவசியமே இல்லை. பக்தியோட நம்ம வந்து ஒரு ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்லி இதெல்லாம் நம்ம வீட்லயே பண்ணலாம். வீட்டுல உள்ளவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாம். என்ன ஆஃபர் பண்ணாலும் அது ஒரு துளசி போட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணோம்னா அவர் ஏத்துப்பார். அவர் கண்ணாலையும் சாப்பிடுவார், காதாலையும் சாப்பிடுவார், காலாலையும் சாப்பிடுவார், மனதாலையும் சாப்பிடுவார், எப்படி வேணா எடுத்துப்பார். சோ அந்த மாதிரி அதெல்லாம் சாப்பிடும்போது என்னது, மூளையில் நுண்ணிய திசுக்களை வளர்க்க, இன்டெலிஜென்ஸ் வளரும். யத்கரோஷி யதஸ்நாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். அப்படின்னா என்னது, எதையெல்லாம் நீ செய்கிறாயோ குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, நீ என்னெல்லாம் பண்ணு, உன்னோட லைஃப்ல நீ என்னெல்லாம் செய், என்னெல்லாம் சாப்பிடு, என்னெல்லாம் போட்டுக்கோ, என்னெல்லாம் வாங்கு, எல்லாம் என்னது, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாய், தானமா நீ யாருக்காவது ஏதாவது கொடுக்கறியா, எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கின்றாயோ, இன்னும் நல்ல புண்ணிய காரியம் பண்ற, நீ யாரோ ரோட கிராஸ் பண்ணி விடுற, கிருஷ்ணார்ப்பணம், எல்லாம் பகவானுக்கு தான் அர்ப்பணம். எனக்கு எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ கொடுக்கற புத்தி இதெல்லாம் நீங்க கொடுக்கற தயவுல தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரி நீ வந்து ஆஃபர் பண்ணீங்கன்னா அதை நீ எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நீ பண்றது எல்லாமே எனக்கு ஒரு ஆஃபரிங்கா நீ பண்ணிடும். என்னை நினைத்து பண்ணும்போது என்ன, அக்கர்மா லெவல்ல நீ பண்றன்னு அர்த்தம். அக்கர்மான்னு என்னது, பேகேஜ் வராது, புண்ணியமும் வராது, பாவமும் வராது, செயலற்ற தன்மை. அதுதான் நமக்கு வேணும். செயலற்ற தன்மையில போனாதான் போயிட்டே இருக்கலாம். இல்லாட்டா புண்ணிய பாவம் வந்துட்டே இருந்தா அதை அனுபவிக்கிறது திரும்பி ஒரு பிறவி எடுக்கணும். அந்த பிறவி எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி புண்ணியமும் பண்ண வேண்டாம், பாவம் பண்ண வேண்டாம், அக்கர்மா லெவல்ல நம்ம பண்ணிட்டே போயிட்டு இருக்கணும். சோ நீ என்ன பண்ணினாலும் என்னை நினைத்து பண்ண. சமோ அகம் சர்வ பூதேஷு, எல்லா பூதேஷுன்னா என்னது, எல்லா உயிர்களோடுதான் ஆம் சமம் தான், நான் எல்லாரையும் சமமா பாவிக்கிறேன். நமே துவேஷோ அஸ்தின பிரிய, எனக்கு யாரிடத்தும் கோபமும் இல்லை, வெறுப்பெல்லாம் எனக்கு யாரிடத்தும் இல்லை. ஏ பஜந்தி துமாம் பக்தியா மயிதே தேஷு சாப்பியகம். ஆனா என்னிடம் பக்தி பண்றவனே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டுல குழந்தைகள் பார்க்கலாம் இல்லையா, 4 குழந்தைகள் இருந்தா எல்லாரும் அம்மா அப்பாக்கு எல்லாரையும் பிடிக்கும். ஆனா ஏதோ ஒரு குழந்தை மாத்திரம் அம்மா அம்மா அப்பா அப்பா அந்த மாதிரி பண்ணினா அந்த குழந்தை பேர்ல நமக்கு ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கா இருக்கும். சோ நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவர். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் என்னுடைய நண்பன். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அவரை நம்ம இந்த மாதிரி அணைச்சுப்பறான். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். அப்ப நம்ம எப்படி இருக்கணும், பகவான் குட் புக்ஸ்ல இருக்கணும். நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபரிங், பகவானை நினைக்கிறோம். என்ன பண்ணினாலும் பகவானை நினைக்கும் போது அவர் வந்து நம்மளுடைய உற்ற நண்பன் ஆகிவிடும். நாம் கிருஷ்ணருக்கு எவ்வளவு அன்பை கொடுக்கிறோமோ அந்த அளவு நமக்கு அருளுகிறார். ஒரு 10 ரூபா கொடுத்தா என்ன கிடைக்கும், சாக்லேட் தான் கிடைக்கும். கார் வாங்க முடியுமா, கிடையாது. அவ்வளவுதான், அந்த வேல்யூ அவ்வளவுதான். அதே போல நம்ம கட்டையா நோட்டு என்ன கத்தையா அது மணி கொடுத்தோம்னா என்னது, பைசா கொடுத்தோம்னா பெரிய லம்போர்ஜினி கார்,
பெரிய ஒரு வீடு வாங்கலாம், பெரிய அது மாதிரி. சோ எவ்வளவு அன்பு இது என்னது கொடுத்துருங்கன்னா, நம்ம எவ்வளவு பகவானுக்கு அன்பு பொழிகிறோமோ அது போல நமக்கு வந்து பிரதிபலன் கொடுக்கிறார் அவர். கொடுக்காமலாம் இருக்கிறது இல்லை. ஆனா அதை எதிர்பார்த்துன்னு பண்ண வேண்டாம். இம்மிடியட்டா கொடுக்க மாட்டார். நம்ம என்ன பதவிக்கு ஆசைப்படுவோம், அவர் பதவி கொடுக்க மாட்டார். வேற என்ன நல்ல பசங்களா கொடுத்துடுவார். நீ உன்னோட ஓல்ட் ஏஜ்ல அவங்க நல்லா பாத்துப்பாங்க. அது நமக்கு அந்த டைம்ல தெரியாது. இன்னும் பதவி சம்பளம் அதுலயே நம்ம வந்து நாட்டமா இருக்கும். பட் அவர் வேற ஏதோ பெட்டர் பெனிஃபிட் கொடுப்பார். அப்ப அவர் வந்து நமக்கு கண்டிப்பா ஏதோ அருளுவர். ஆனா நம்ம வந்து பக்தி பண்றதுக்கு ரெடியா இருக்கும். अपि चेत् सुदुराचारो भजते माम् अनन्यभाक् चातुर् एव न साधुर् एव स मन्तव्य सम्यक् व्यवसितो हि सः. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும், ஜகாய் மதை ஸ்டோரி நான் சொல்லியிருக்கேன். எவ்வளவு மோசமான மனித உருவத்துல இருந்தாலும் மோசமான செயல்களை செஞ்சாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால், ஆனா அவன் பக்தி பண்றான். இவனே வந்து ஜகாய் மதை குடிச்ச போதையில தான் இந்த மாதிரி இருக்காங்க. நித்யானந்த பிரபு கல்லு விட்டு எரிஞ்சு ரத்தம் உயருது. அப்போ வந்து இவர் அடிக்க போயிட்டார். என்ன வேணும் பண்ண, ஆனா என் பக்தனை நீ தொட்டையோ பாத்துக்கோ அப்படின்னு கோவம் வருது. அப்ப இவர் தடுக்கிற வேண்டாம் அவங்க போதையில பண்றாங்க, அவங்களுக்கே என்ன பண்றாங்க தெரியாது. இப்ப நீங்க அவர் வந்து பனிஷ் பண்ணாலும் அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. விட்டுடுங்க சொன்னா அப்பதான் இவங்களுக்கு உணர்ச்சியே வருது. ஆஹா இவ்வளவு நல்லவங்க இவங்க அப்படின்னு. இப்ப இவரோ நீ அப்படி சொல்றியா செய்யு சொல்லிட்டு அனுப்பிச்சு விடுறாரு. அவரோட ஸ்பர்ஷம் பட்டா என்ன ஆகும், கிருஷ்ணனோட ஸ்பர்ஷம் பட்டா எப்படி இருக்கும், அது போல இவங்க நல்லவங்க ஆகி அதுக்கப்புறம் நல்ல பக்தர்கள் ஆயிட்டார். அப்போ என்னது, எவ்வளவுதான் நம்ம மோசமான செயல்ல இருந்தாலும் ஆனா பக்தி ஒருத்தன் நல்லா பண்றான்னா கண்டிப்பா அவனை வந்து மகாத்மாவா கருதணும், அவனை வந்து நல்லவனா கருதணும், பக்தனா கருதணும். என்ன ஆகும், அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் அவனை விட்டு விலகி போயிடும். அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அவன் தீர்மானம் என்னது, பக்தி பண்றதுல அவன் வந்து தீர்மானமா இருக்கான். அப்ப இந்த கெட்ட விஷயங்கள்லாம் இருக்கு, அது இவ்வளவு வருஷமா பண்ணது இருக்கும் அவங்ககிட்ட. ஒரு திருடுறதா இருக்கட்டும், பொய் சொல்றதா இருக்கட்டும், ஏமாத்துறதா ஏதோ ஒண்ணு இருக்கும். ஆனா நல்லா பக்தி பண்ணான். காலையில மங்களாரத்திக்கு வரான், ஜபம் பண்றான், கோயிலுக்கு போறான், எல்லாம் வீட்டுல வந்து பிரசாதம் தான் சாப்பிடுறான். ஆனா சாயந்தரம் ஆச்சுன்னா ஒரு கள்ளு குடிக்கிறான், பெண் வாசனை இருக்கு. சரி அவனையும் வந்து நல்லவனாவே ஏத்துக்கலாம். ஏன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த பக்தி பாதையில போக போக இதெல்லாம் ஒரு நாள் விட்டு போகும். சோ அவனை வந்து நல்லவனாக ஏத்துக்கணும். क्षिप्रं भवति धर्मात्मा शश्वत् शान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि நம்மை பக்த பிரணஷ்யதி. என்னுடைய பக்தன் இன்றைக்கும் அழிவதில்லை. அர்ஜுனா தைரியமாக எல்லாரிடத்தும் போயிட்டு சொல்லு அப்படிங்கிறார். அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி, யாரு இந்த மாதிரி கெட்ட சுபாவத்தில் இருக்கிறவன் என்ன ஆகும், அவன் பக்தி தொண்டில பண்ணி அவனும் நல்ல தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். புத்தியின் மகனே, எனது பக்தன் என்று அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. நீங்க என்னுடைய பக்தன் ஆயிட்டீங்கன்னாக்க என்னது, உங்களுக்கு அழிவுங்கிறதே கிடையாது. அது நீ எல்லா இடத்தும் பெருமையா போயிட்டு சொல்லு. பிகாஸ் யூ கம் அண்டர் மை ப்ரொடெக்ஷன். ஹரே கிருஷ்ணன் நீ சொல்ல ஆரம்பிச்சுட்ட. அப்ப என்னது, ஒரு கவச்சம். நான் வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு. So அதனால இந்த ஸ்லோகா, this is also one of the important shlokas. மாம் ஹி பார்த்தவ்யபாஸ்ரித்ய ஏ அபி ஸ்யு பாபயோனயः ஸ்திரியோ வைஷ்யாஸ் ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் கதிம். யாரா இருந்தாலும் சரி, அது ஸ்திரீகளா இருந்தாலும் சரி, வைஷ்யர்கள்னா என்னது, பிசினஸ் பீப்புள், அவங்களுக்கு நேரம் இல்லை. ஸ்திரீகளுக்கு இன்னைக்குமே நேரம் கிடையாது. அந்த காலத்துல இருந்து சரி, இந்த காலத்துல இன்னும் படிச்சிருக்காங்க, வேலைக்கும் போறாங்க. அந்த காலத்துல படிப்பு இல்லை, ஆனா வீட்டுல காலையில எழுந்துக்கிறதுல இருந்து ராத்திரி படுக்கிறது வரைக்கும் அவங்கதான் மாடு மாதிரி உழைப்பாங்க. வீட்டுல சொல்றது என்ன, ஓ யூஆர் ஜஸ்ட் அன் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிம்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபுக்கே நிறைய வேலை, அதையும் பார்த்துட்டு வேலைக்கும் போறாங்க. இந்த காலத்துல அது இன்னும் மோசம். அப்படி இருந்தும் அவங்க வந்து பக்தி பண்றாங்க. சோ அவங்களோட பக்தி இன்னும் வந்து அவங்களுக்கும் நான் வந்து நல்ல நற்கதி கொடுப்பேன். அதே போல வைஷ்யாஸ், யாரெல்லாம் பிசினஸ் பீப்புளா இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த நேரமும் பணம் ஈட்டுறது, பணத்துல இருப்பாங்க. அவங்க கூட ஏதோ கொஞ்ச நேரத்துல அவங்க பக்தி பண்ணா அவங்களுக்கும் முக்தி கிடைக்கும். அதே போல சூத்ரர்கள் எந்த நேரமும் உழைச்சுட்டே இருப்பாங்க, நேரமே கிடையாது. இல்ல உழைக்கிறதுனா அவனை திருப்திப்படுத்தணும், அதை பண்ணும் இதை பண்ணும், இதேதான் இன்னொருத்தளுக்கு வேலை பண்ணி பண்றவனுக்கு அவனுக்கும் நற்கதி கிடைக்கும். எப்போ என்னை வந்து என்னை அடையலாம். அவனும் பக்தி பெரிய ஒரு பண்டிதனா இருந்தாதான் வரணும் கிடையாது. இவங்க எல்லாம் வந்து ஞான சூன்யமா இருப்பாங்க, ஒன்னும் ஞானம் கிடையாது. ஆனா பக்தி பண்றாங்க, இவங்களும் பக்தி பண்ண இவங்களுக்கும் முக்தி கிடைக்கும். பிரதாவின் மகனை பெண்கள், வைசியர்கள், சூதரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். இந்த மாதிரி ஹரிதாஸ் நிறைய ஸ்டோரி இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லை, எல்லாம் ஆயிடுச்சு. லாஸ்ட் லோக்காக்கு வந்துட்டோம், ரொம்பவே நேரம் ஆயிடுச்சு. 45 முடிக்கும். அப்ப நிறைய சில ஸ்லைட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், ஸ்டோரிகளும் நிறைய இருக்கும். எல்லாம் ஒரு நாள்ல சொல்ல முடியாது. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்த்வைவம் ஆத்மானம் மத் பராயணக. மன்மனா மனசார என வழிபடுங்கிறார். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து
என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். நீ அதுல ஒரு சந்தேகமே கிடையாதுங்கிற ஒரு ஸ்லோகத்தை அவர் ஆணித்தரமா சொல்றார். என்னை வழிபடு, என்னை பண்ணு, நீ கண்டிப்பா என்கிட்ட வருவாய். மாசுச்ச, கவலைப்படாதே, இது ஒண்ணு அசம்சயக, இந்த மாதிரி நிறைய வேர்ட் சொல்றார். அப்புறம் இதே ஸ்லோகா வரும் 18வது சாப்டர்ல, மன்மனா அபவ மத் பக்தோ, லாஸ்ட்ல என்ன வரும், சத்தியம் தே பிரியோ, நான் உனக்கு சத்தியமே பண்ணி தரேங்கிற இதே வேர்ட்ஸ். ஆனா அந்த மனசார என்ன வழிபட்டேன்னா எங்கிட்ட நீ வருவேங்கிறத நான் உனக்கு சத்தியம் பண்ணி தரேங்க. கடவுள் நம்ம கிட்ட சத்தியம் பண்ணி அப்புறம் அவரை நம்மளை ஏமாத்துவாரா? கண்டிப்பா மாட்டார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவரை நம்பணும், அவரை வழிபடணும். இதுதான் நமக்கு இருக்கிற ஒரே டியூட்டி அதுதான். அப்புறம் செகண்டரி டியூட்டி இருக்கவே இருக்கு. வீடை பாத்துக்கணும். தேர்ட் டியூட்டி இருக்கவே இருக்கு, வேலைக்கு போனோம், அதை ஒரு ரெஸ்பான்சிபிளா பாத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கவே இருக்கு. ஆனா முதல் டியூட்டி ஆஸ் அ ஹியூமன் பீயிங் நமக்கு தான் அந்த ஒரு உணர்ச்சி இருக்கு, பகவானை வழிபடணும். அதுல நம்ம நழுவ கூடாது. ஆனா எல்லாரும் பக்தர்களா தான் இருக்கும். ஆனா எந்த பாதையில பண்ணிட்டு இருக்கோம், எப்படி பண்ணணும் தெரியாது. மண்டே விரதம், டியூஸ்டே விரதம், வெனஸ்டே விரதம், அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயில் போனா, நான் கிருஷ்ணா கோயில் போறதுக்கு நேரம் இல்லை. விரதம் இருக்கு, எல்லா விரதம் இருக்கு. ஆனா ஏகாதசிக்கு விரதம் இருக்கு, எனக்கு தெரியாது. எல்லாம் சாப்பிடுவேன் அந்த மாதிரி. ஒண்ணு தெரியாது. ஜப்பா பண்ண எங்க நேரம்? நான் அந்த பூஜை பண்ணேன், இந்த பூஜை பண்ணேன், அபிஷேகம் பண்ணேன், அது பண்ணேன். ஜப்பா பண்ண நேரம் இல்லை. ஜப்பா பண்றது ஒரு 7 நிமிஷம், 8 நிமிஷம், மேக்சிமம் 10 நிமிஷம். அதுக்கு நேரம் இல்லை. நம்ம என்ன பண்றோம்? பக்தி பண்றோம், என்ன மாதிரி பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்றோமா? அதெல்லாம் பண்றது கிடையாது. கோயில் போறோம், அதெல்லாம் பண்றது ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. சோ தப்பா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது நெறிப்படுத்துறதுக்கு தான் இந்த பகவத்கீதா கிளாஸ்லாம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகோ நாம நவமோ அத்தியாய. இப்ப நாளைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். அதுக்கு அடுத்த நாளும் இன்னொரு இம்பார்ட்டன்ட் சாப்டர். இனிமே வரப்போறது எல்லாமே நல்லா இருக்கும். கிருஷ்ணர் அறிய முடியாதவர் மற்றும் அனைத்திற்கும் ஆதாரம் என்பதை அறிதல். கிருஷ்ணரை புரிஞ்சுக்க முடியாது, கிருஷ்ணரை பார்க்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்க போறோமா நாளைக்கு. எல்லாரும் அவர் தான் மூல காரணம். ஆனா அவரை புரிஞ்சுக்க முடியுமா? அது புரிஞ்சுக்க முடியாது. அதை நம்ம நாளைக்கு புரிஞ்சுக்க போறோம். சத்துஸ்லோகம், 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா ஆஃப் ஹோல் பகவத்கீதால 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா நாளைக்கு சாப்டர்ல தான் வருது, 8ல இருந்து 11 வரைக்கும். அர்ஜுனன் கிருஷ்ணரை உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்கிறார். இன்னைக்குதான் ஏத்துட்டாரா, நாளைக்குதான் ஏத்துக்க போறாரா? இல்லை, 2வது சாப்டர்லயே ஷாதி அகம் துவாம் சர்வ என்னது, நான் உன்னுடைய சிஷ்யன், சிஷ்யஸ்தே அகம் சாதிமாம் பிரபன்னம் அப்படி வரும். சிஷ்யஸ்தே அகம், நான் உன்னுடைய சிஷ்யன் அப்படின்னு. செகண்ட் என்ன, அவருக்கு முதல்ல இருந்து பொறாம கிடையாது, தெரியும் இவர்தான் கிருஷ்ணர், இவர்தான் கடவுள் தெரியும். 2வது சாப்டர் குழம்பி போன டைம்ல என்னது, நான் உன்னுடைய சிஷ்யன், எனக்கு கைடு பண்ண, நீதான் குரு மாதிரி எப்படி சொல்ற. சார் இன்னும் நாளைக்கு உள்ள இதெல்லாம் சொன்னப்பறம் இன்னும் ஏத்துக்கிறார். கிருஷ்ணன் இவ்வளவு எல்லாம் ஒரு பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். இதெல்லாம் நிறைய விபூதினா என்னது, அவருடைய எல்லா விரிவாகங்கள்லாம் சொல்றார். நான் அதுலயும் இருக்கேன், இதுலயும் இருக்கேன்னு சொல்லும் போது ரொம்ப அவர் பிரமிப்பாயிடுறார். யாரு? அர்ஜுனன். அப்படியாவே இந்த கிளாஸ் முடிக்கிறோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. நீங்க யாரும் எடுக்க போறீங்க? மாஞ்சா கல்பத்தில் பேச. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் தூங்கிட்டீங்களா? வேலைக்கு போயிட்டீங்களா? யாரும் இல்லையா கிளாஸ்ல? இல்ல போர் அடிச்சுட்டா? 9th சாப்டர் போரிங் யாரும் சொல்ல மாட்டேன். மாதாஜி நான் சொல்றேன். மாதாஜி சொல்லுங்க. வாஞ்சா கல்பத்ருச்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய், அனந்த கோடி பக்த விருந்தி கி ஜெய், शील प्रभुपाद की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, भगवद्गीता और भागवत ग्रंथों की जय, श्री राधा गोविंद की जय, अयोध्या अल्लाह की जय, गौरा प्रेमानंदे பானுமதி வந்தாச்சு. ரொம்பவே நல்லா சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி கோர்ஸ் பண்ணிருக்கீங்களா? மாதாஜி பண்ணிருக்கேன். சுஜாதா, ஒரு நிமிஷம். சுஜாதா மாதாஜி யாரு மாதாஜி? புதுசா வந்திருக்காங்க. நம்பர் எடுத்துட்டீங்களா? நம்பர் இல்ல சுஜாதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஆன் பண்ண முடியுமா? சுஜாதா மாதாஜி நம்பர் இருக்கு.